நம்மளால முடிஞ்சது, நம்ம கிரேட் கிடையாது, ஆனா நம்மளால முடிஞ்ச ஒரு செயலை நம்ம ஆற்ற வேண்டும். எல்லாரும் பிரேக் எடுத்துட்டாங்களா என்ன? இன்னும் வரலையே. சாப்பிட்டு வராங்க, டிஃபன் சாப்பிட்டு வராங்க. ஓகே, இன்னைக்கு ஏகாதசி இல்ல மாதாஜி? டிஃபன் காஃபி. ஓ, காஃபியே குடிக்க கூடாது? காஃபி எல்லாம் குடிக்க கூடாது. நோ காஃபி. ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிட்டு வரோம். ஃப்ரூட்ஸ். இன்னைக்கு எனக்கு ஒரு பிரசாதம் கூட கிடைச்சது, மில்லட் பிரசாதம் கிடைச்சது. அங்கே ஜேபி நகர்ல, அதாவது நம்ம எப்படி இஸ்கான் மங்களூர் ஒரு ஹவுஸ்ல இருந்து வச்சு பண்றாங்க இல்லையா, அதே மாதிரி அவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து புக்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க எனக்கு மாதாஜி இந்தாங்க பிரசாதம் நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு கொடுத்தாங்க. ஸோ எனக்கு ஏதோ பகவானே கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு இது சந்தோஷம் வந்தது. அது இப்போ அதை எடுத்துட்டு வந்து மில்லட், இது சரி பிரசாதம் கொடுத்தது இல்லையா, அது மில்லட் அவங்க வந்து சாமையா இருக்கும் மாதாஜி, சாம தான் பண்ணிருக்காங்க. So I gave little to my husband and I also had something. அதோட ஒரு கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட் சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு வந்துட்டேன். அவ்வளவுதான் அவ்வளவுதான். இப்போ எனர்ஜியா ட்ரை ஃப்ரூட் சாப்பிட்டோன்னே எனர்ஜி வரும் இல்லையா? 4 பாதாம். ஆமா, சுகர் பேஷண்ட் தான் நானும். ட்ரை ஃப்ரூட்ஸ் அப்படியே சமாளிச்சுட்டேன் இவ்வளவு நேரம். சரி, நம்ம எல்லாருமே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா பிரபு காணமே, ஏன் எங்க அவரு காணல? நான் அதெல்லாம் சாப்பிட்டா நான் இதெல்லாம் தண்ணி குடிக்கணும் போலயே இருக்கும். தண்ணி குடிக்கணும் மாதாஜி, தண்ணி தான் நமக்கு பேலன்ஸ். தண்ணி குடிக்கணும். உபவாசம் இருக்கும் பொழுது நிறைய தண்ணி வேர்க்குது, அதனால ரொம்ப உடம்பு இதா இல்ல, அதனால வேர்வையா வருது. கரெக்ட், நல்லதுதானே வேர்வை வந்தா. தண்ணி குடிச்சா அந்த டாக்ஸின்ஸ் எல்லாம் போகும் பாடியில. ஆமா, பாடியில இருந்து கிளம்பும். கரெக்ட். ஆமா. எங்க நம்ம லெவல் 5 ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இன்னும் ஜாயின் ஆகலையே. சரி, பாட்டு பாடுங்க மல்லிகா மாதாஜி. நீங்க பாடுறேன், நீங்க யூடியூப் இருங்க, நீங்க இது வீடியோ ஆன் பண்ணுங்க மாதாஜி. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பாடுங்க மாதாஜி, அழகா இருக்கு நாமம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ಸಂಸಾರದಾವಾ ನಲಿಲೀಡಲೋಹ ತ್ರಾಣಾಯ ಕಾರುಣ್ಯ ಗಣಾಗಣಾತ್ಮಂ ಪ್ರತ್ಯಕ್ಷ ಕಲ್ಯಾಣ. நீங்க ஒரு வாட்டி பாடுங்க, நான் ஒரு வாட்டி பாடுறேன், டபுள் ஆயிடும். சரிங்களா? ಸಂಸಾರದಾವಾ ನಲಲಿತಲೋಕಾ ತ್ರಾಣಾಯ ಕಾರುಣ್ಯ ಗಣಗಣಾತ್ಮಂ கல்யாண குணாநவஸ்ய. மல்லிகா மாதாஜி அன்மியூட் பண்ணிக்கோங்க, எல்லாரும் சைலண்ட்ல பாடுங்க. ஓகே மாதாஜி. ரக்தஸ்ய கல்யாண குணாநவஸ்ய வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். பிராப்தஸ்ய கல்யாண குணாநவஸ்ய வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்த்யம். மகாபிரபோ கீர்த்தன கணருத்ய கீதா வாதித்ரமாத்யன் மனசோரசேனா. மகாபிரபோ கீர்த்தன நித்ய கீதா வாதித்ரமாத்யான் மனசோரசேனா. ரோமாஞ்சகம்பாஸ்ருரங்க பாஜோ வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். ரோமாஞ்சகம்பாசுதரங்க பாஜோ வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்த்யம். ஸ்ரீ விக்கிரகாராதன நித்யநானா ஸ்ருங்கார தன்மந்திரமார்ஜனாதோ. ஸ்ரீ விக்கிரகாராதன நித்யநானா ஸ்ருங்கார தன்மந்திரமார்ஜமாதோ. யுக்தஸ்ய பக்தாம்ச நியுஞ்சதோபி வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். யுக்தஸ்ய பக்தாம்ச ச நியுஞ்சதோபி
Vande Guru Shri Charanaravindyam. Chaturvida Sri Bhagavat Prasada Swatvakan Druptan Haribhakta Sangam. Chadurvida Shri Bhagavat Prasado Swadanna Triptan Haribhakta Sangan. Kritvaiva Druptim Bhajatat Sadaiva Vande Guru Sri Charanaravindaam. Kritvaiva Triptim Bhagat Bhajata Sadaiva Vande Guru Shri Charanaravindyam. Sri Radhika Madhavayorabhara Mathurya Leela Gunarupanam. Shri Radhika Madhavayorabhara Madhurya Leela Gunarupam Namna. Tikshana Swadana Lolutasya Vande Guru Sri Charanaravindaam. Pratikshana Swadanalolupasya Vande Guru Shri Charanaravindyam. Nikunjayuno radiyeli siddhai Yayali biryuktir habekshaniya. Nikunjayuno radikeli siddhai Yayali biryuktirapekshaniya. Tatradi dakshat tadivallabhasya Vande Guru Sri Charanaravindaam. Tatrati dakshatativallabhasya Vande Guru Shri Charanaravindyam. Sakshatritritena samasta sastrai Yuktastada pavyata yevak sadbihi. Shakshadaриtvena samasta sastrair Yuktastadha bhavyata eva shadvi. Indu prabhoya priyayeva dasya Vande Guru Sri Charanaravindaam. Kintu prabhoya priyayeva tashyai Vande Guru Shri Charanaravindyam. Yasya prasadat bhagavat prasado Yasya prasadana gati kutopi. Yashya prasadat bhagavat prasado Yashya prasadan nagati kutopi. Yayayan swam sasya yakshastri santyam Vande Guru Sri Charanaravindaam. Yayam suvam tasya yashastri sandhyam Vande Guru Shri Charanaravindyam. Vande Guru Shri Charanaravindyam. Vande Guru Shri Charanaravindyam. Thank you. Namo Vishnu Padaya Krishna Prestaya Bhutale Srimati Bhakti Vedanta Swami Nidhi Namine Namaste Saraswate Deve Gauravani Pracharine Nirvishesha Shunyavade Paschadai Deshadarine Namaste Saraswate Deve Gauravani Pracharine Nirvishesha Shunyavade Paschadai Deshadarine
जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे जय राधा गोविंद राधे जय राधा गोविंद राधे जय गौरनिताय जय गौरनिताय जय प्रभुपदा जय प्रभुपदा नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. தேங்க்ஸ் மாதாஜி. தேங்க் யூ நீங்க மாதாஜி பாடணும், நான் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க பண்ணது எனக்கு கஷ்டமா இருந்தது மாதாஜி. ஒண்ணும் இல்ல, we are all same. ஒண்ணும் நானும் கத்துக்கிறேன் மாதாஜி. தேங்க் யூ. அது மனப்பாடமா படிச்சே ஆகணும் இல்லையா, சம்சாரதாவா இல்லையா. நம்ம இந்த சாகரத்துல விழுந்திருக்கோம். ஸோ இதுல இருந்து நம்ம நீந்தி கரை சேர்க்கணும்னா குருவனுடைய, அதாவது அவர்கிட்ட நிறைய பெனிடிக்ஷன்ஸ் பகவான்கிட்ட இருந்து நிறைய வாங்கி வச்சிருக்காரு. அதை வந்து எல்லா தன்னுடைய பக்தர்களுக்கு எல்லாம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம வந்து அவர்கிட்ட கேட்கிறோம். ஸோ நாம ஞானத்தை பெறணும், பக்தியில மேன்மேலும் வந்து செல்ல வேண்டும், அவருடைய திரு பாதங்களுக்கு நாம வந்து சேவை, எப்பொழுதுமே சேவை புரிய வேண்டும் என்பதற்காக, அந்த பாக்கியத்திற்காக வந்து குருவினிடத்தில் நம்முடைய பிரார்த்தனைகளை நாம சமர்ப்பிக்கின்றோம். அதுதான் இதுதான் வந்து ராதிகா மாதாஜி உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது எப்படி நீங்க துளசி ஆரத்திய மனப்பாடம் பண்ணிட்டீங்களோ அது மாதிரி இந்த சம்சார தாவாவும் நீங்க மனப்பாடம் பண்ணிடுவீங்க. ஸோ எல்லா கிரெடிட்டும் ராதிகா அம்மாவுக்கு தான். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு ஏன் இவ்வளவு குறைவாக இருக்கின்றார்கள் கிளாஸுக்கு? போஸ்டிங் போடலன்னா எல்லாம் மறந்துட்டாங்க பிளக்கு மாதாஜி. அப்படியா? போஸ்டிங் நான் பாக்குறேன். சேஞ்ச் இருந்தாதான் அதை சொல்லுவோம்னு லாஸ்ட் வீக்கே சொல்லியிருந்தாங்களே. ஆமா, சேஞ்ச் இருந்தா மட்டும்தான் சொல்லுவோம்னு சொன்னேன் நான். அப்படிதான் லாஸ்ட் வீக்கே சொல்லிட்டாங்க. ஆமா, சேஞ்ச் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கலி கிளாஸுக்கு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸ்டாண்ட் அப் ஆன் தி பெஞ்ச் தான். நான் ஒரு வாட்டி எல்லாருக்கும் போட்டுறேன், நான் ஃபார்வர்ட் பண்ணி. ஐ திங்க் அது ஒண்ணு. எல்லாரும் நிறைய கோயில்ல இருப்பாங்க இப்போ. கோயிலுக்கு போவாங்க. உஷா மாதாஜியே காணமே. அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க மாதாஜி. அதே நிறைய பேர் கோயில்ல தான் இருப்பாங்க. கிளாஸ் கூட கேன்சல் பண்ணிட்டாங்க அன்னைக்கு. ஓ கிரேட். ஓகே, நம்ம சிம்பிளா பண்ணலாம் இன்னைக்கு ஒரு 1 hour. ஏன்னா இன்னைக்கு பகவானுடைய, அதாவது இன்னைக்கு ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி. இன்னைக்கு கண்டிப்பா கிளாஸ் நம்ம அட்டென்ட் பண்ணணுன்றதுக்காக தான் மெயினாவே இன்னைக்கு நான் கிளாஸ் வச்சேன் நான். ஸோ நம்ம பக்தி சாஸ்திரியில வந்து இன்னைக்கு 9 ஸ்லோகங்கள் தான், அது மட்டுமே பண்ணலாம், ஃபர்ஸ்ட் பாகம் மட்டும். ஓகே, அஷ்டாங்க யோக பயிற்சிகள். ஸோ அஷ்டாங்க யோக போன அத்தியாயத்துல லாஸ்ட் 2 ஸ்லைடு, அதாவது லாஸ்ட் 2 ஸ்லோகங்கள் 27, 28 யோக பயிற்சிகளை பத்தி தான் சொல்லுது இல்லையா. அதுதான் நம்ம படிச்சோம். நிஷ்காம கர்ம யோகம், மேலும் வந்து அஷ்டாங்கம்
நிஷ்காம கர்மயோகம் ஒருவர் வந்து இந்த பிரபஞ்சத்திலிருந்து அதாவது முக்தி அடையணும்னாக்கா ஒண்ணு கர்மயோகத்திலையும் வந்து நிஷ்காம கர்மயோகம் செய்து, அதாவது நிஷ்காம கர்மயோகம் என்றாலே பக்தி கொண்டு கர்மயோகம் செய்வதுதான் இல்லையா? சோ அனைத்தையுமே இந்த பௌதீக ஆசைகளை எல்லாம் துறந்து பகவான் மீது பக்தி கொண்டு அனைத்து செயல்களுமே கிருஷ்ண உணர்வில் இருந்து கொண்டு தன் கடமையை ஆற்றுவதுதான் வந்து நிஷ்காம கர்மயோகம் இல்லையா? அதுக்கடுத்து வந்து அந்த மாதிரி பக்குவ நிலைக்கு போகும் பொழுது அவர்கள் வந்து தியான பயிற்சிகள் இந்த மாதிரி இதுல வந்து அவங்களால ஈடுபடு, அதுதான் வந்து அடுத்த அஷ்டாங்க யோக பயிற்சிக்கு வந்து வழி கொடுக்கின்றது அப்படின்ற கனெக்டிவிட்டி இந்த ஃபர்ஸ்ட் இதுல கொடுத்திருக்காங்க. மேலும் 6வது அத்தியாயம் வந்து என்ன சொல்றது, கிருஷ்ணா டிஸ்கிரைப்ஸ் அஷ்டாங்க யோகத்தை வந்து முழுமையாக எக்ஸ்பிளைன் பண்றார். 8 இல்லையா? அஷ்ட அங்க யோகம். யோகம் என்றாலே இணைப்பு, அங்கம் என்றால் அதாவது லிம்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா? அதாவது 8 விதமான நிலைகள் நம்ம வந்து இந்த யோக பயிற்சியில பார்க்க போகின்றோம். சோ இதெல்லாம் எதுக்கு இந்த யோக பயிற்சிகள்? நாம் எல்லாருமே பக்குவம் அடையறதுக்காக செய்யக்கூடிய ஒரு செயல் இல்லையா? சோ மனதை கட்டுப்படுத்தணும், புலன்களை கட்டுப்படுத்தணும், மேலும் வந்து புத்தியையும் வந்து சரியான ஒரு பாதையில் நம்ம இட்டு செல்லணும்னாக்கா இதெல்லாம் பக்குவம் அடைந்த நிலையில் வந்தால்தான் இட் ஷுட் கெட் இல்லையா? அதற்காக தான் நாம் இந்த யோக பயிற்சிகளை எல்லாமே செய்கின்றோம். ப்ரீரிக்வெஸ்ட் ஃபார் பிராக்டிசிங் அட்வான்ஸ் ஸ்டேஜஸ் ஆஃப் அஷ்டாங்க யோகம். ஒன் மஸ்ட் பி பியூரிஃபைட். அதாவது அஷ்டாங்க யோகத்திலையும் வந்து நாம செயல்படணும்னாக்கா, அதாவது பக்குவமான முறையில் நாம் செயல்படணும்னாக்கா முதலில் நாம நிஷ்காம கர்ம யோகத்தில் நிலை கொண்டிருக்க வேண்டும். அதுதான் பிராக்டிசிங் நிஷ்காம கர்ம யோகம் வில் லீட் டு த அஷ்டாங்க யோக பயிற்சிக்கு ஒருத்தரை வந்து இட்டு செல்லும். சோ கன்க்ளூஷன் என்னன்னாக்கா, அஷ்டாங்க யோகத்தை முழுமையாக இந்த இதுல வந்து எடுத்துரைக்க போகின்றார் நம்ம எல்லாம் வல்ல இறைவன். சோ ஆனா அது வந்து இம்பிராக்டிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனர் வந்து சொல்வார் இல்லையா? காற்றை கூட நான் அடக்கி விடுவேன், என்னால மனசை அடக்கவே முடியாது, அது ரொம்ப சிரமமான காரியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். அதற்கு பகவானும் சொல்வார், பக்குவமான முனையில் நீ வந்து செயல்பட்டால் உன்னால அதை அந்த பயிற்சியை வந்து செய்ய முடியும் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கின்றார். மேலும் இதை தவிர்த்து, அதாவது அஷ்டாங்க யோகத்தை தவிர்த்து நம்ம வெறுமனே கேவல பக்தி செய்து கொண்டாலும் வந்து நம்மளால அதே நிலையை அடைய முடியும் என்பதும் நம்ம கூற்று. சோ ஒன் ஷுட் ரிஜெக்ட் இட் இன் ஃபேவர் ஆஃப் த பக்தி யோகா. அதாவது நம்ம வந்து இது கிருஷ்ணா எஸ்டாப்ளிஷஸ் இட் ஆஸ் அன் இம்ப்ராக்டிக்கல், டிஃபிகல்ட் டு ஃபாலோ இல்லையா? கஷ்டம். நமக்கு வயோதிகம் ஆனா கூட நம்ம உடல் உபாதைகளே நிறைய, இதுல வேற நம்ம மனசை புலனெல்லாம் எப்படி கட்டுப்படுத்துறது, அதெல்லாம் ரொம்ப சிரமமான காரியம். உடல் உபாதைகள் மீதுதான் நம்ம மனசு போக்கஸ் பண்ணும் இல்லையா? சோ அதனால வந்து இந்த உண்மையிலே இந்த உடல் வந்து சங்கடப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதை ஆத்மா வந்து உணர்கின்றது. சோ அதனால நம்ம வந்து ஃபீலிங்ஸ் எல்லாம் வெளியில காட்டின்றே தான் இருப்போம் எப்பவுமே. திங்கிங், ஃபீலிங் இல்லையா, டிசைரிங், இதெல்லாமே மனதோடு சம்பந்தப்பட்டது இல்லையா? அந்த மனது வந்து அந்த இடத்துல வந்து ஆத்மா என்ற ரூபத்துல நம்ம வந்து காண்கின்றோம். அதனால்தான் உடல் எந்த பாகத்தில் வலி எடுத்தாலும் வந்து நம்ம வந்து துக்கத்தை வந்து நம்மளால ஈஸியா வெளிப்படுத்த முடிகின்றது. சோ ஒன் ஷுட் ரிஜெக்ட் இட் இன் ஃபேவர் ஆஃப் பக்தி யோகா. அதனால இந்த இம்ப்ராப்பர், அதாவது இன்பிராக்டிக்கல் இதை வந்து நம்ம பக்குவமான முறையில் செய்தோம் என்றால் கண்டிப்பாக வந்து மேன்மையான இதுக்கு போகலாம். ஆனால் அதாவது ஒன் ஷுட் ரிஜெக்ட் இட் இன் ஃபேவர் ஆஃப் பக்தி யோகா. இதை வந்து நம்ம வந்து பக்தி யோகத்துல வந்து போகும்போது இதை நம்ம கண்டிப்பாக ஈஸியா அடைஞ்சிடலாம். இந்த பிராக்டிகலிட்டியை வந்து நம்மளால இதனால வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். ஸோ அதனாலதான் ரிஜெக்ட் பண்ணலாம் அப்படின்றது வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கின்றது. யோகா ருக்ஷகா இருந்து யோகா ரூடா. யோகா ருக்ஷகான்னாக்கா நம்ம இன்னும் பக்குவமான முறையில வந்து நம்ம வந்து அடையவில்லை. சோ பயிற்சி எனக்கூடிய அந்த நிலை, பிராக்டிசிங் ஃபேஸ் இல்லையா, யோகத்தை நாம பயிலக்கூடிய அந்த நிலைக்கு வந்து யோகா ருக்ஷகா என்று சொல்வார்கள். அந்த யோகா ருக்ஷகில இருந்து நம்ம யோகா ரூடக்கு நம்ம போகணும். அப்படின்னா பக்குவமான நிலையை அடைந்தவர்கள் யோக ரூடா அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அஷ்டாங்க யோகிஸ் எல்லாருமே நிஷ்காம கர்ம யோகத்தில் வந்து நிலை கொள்ள வேண்டும் இல்லையா? அதாவது எந்த ஒரு செயலுமே பற்றற்ற நிலையிலிருந்து அவர்கள் செயல்பட்டார்கள் என்றால் அவர்கள் வந்து மேன்மையான இடத்திற்கு அவர்களால செல்ல முடியும். சோ பிராக்டிக்கல் அப்ளிகேஷன். ட்ரூ ரெனன்சியேஷன் மீன்ஸ் இன் டிட்டாச்மெண்ட். அதாவது உண்மையான துறவு என்பது அதாவது பற்றற்ற நிலையிலிருந்து நாம வந்து செயல்படுவதுதான். அதாவது எதுவுமே என்னுடையது இல்லையா? சோ எப்ப நாம உரிமையை வந்து அதாவது ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு போறோமோ, எஸ் இது என்னோட பாட்டில், யாருமே இதை தொட்டு தண்ணி குடிக்கிறது நான் எனக்கு விருப்பமே இருக்காது, அது கொஞ்சமா எச்சில் பட்டா கூட நான் குடிக்க மாட்டேன், அப்படியே எச்சிலே பட்டு இருக்காது, ஆனாலும் என்னுடைய அசம்ஷன்ஸ் இல்லையா, அவ்வளவு ஒரு அட்டாச்மெண்ட் நம்ம வச்சுட்டு இருப்போம்.
ஸோ அந்த மாதிரி அட்டாச்மெண்ட் எதன் மீதனும் எவர் மீதனும் நம்ம வந்து நிறைய வச்சுக்கவே கூடாது. அதனால் அவர்கள் இப்போ ஒருத்தர் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப டிபெண்டன்சியா இருக்காங்கன்னு வச்சுக்கோ, அந்த யார் டிபெண்டா இருக்காங்களோ அவங்க வந்து இருந்துட்டு அவங்க யார் மேல டிபெண்டா இருந்தாங்களோ அவங்க இந்த புவி வாழ்க்கையை விட்டு நீங்க சென்று விட்டால் அதுக்கு அடுத்து சில நாட்கள் அதாவது ஒரு வருடத்துக்குள்ளேயே அந்த இன்னொரு நபர் வந்து இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த டிபெண்டன்சி வந்து நம்ம வந்து வச்சுக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அவரவருடைய கர்மங்கள் அவரவர்களுக்கு இல்லையா. ஸோ மேலும் நாம செய்ய வேண்டியது என்ன, எல்லாம் வல்ல இறைவனை வந்து பக்தி கொள்வது என்பதுதான் நம்மளுடைய தலையாய கடமை கூட. அதனால எந்த ஒரு செயலை செய்தாலுமே இறைவனுக்காக இதை செய்கின்றோம் என்று நினைத்து கொண்டு நாம் அந்த செயலை புரிந்தோம் என்றால் நமக்கு வந்து பற்றற்ற நிலையை தானாகவே நம்மளால வந்து அந்த பக்குவ நிலையை நம்மளால அடைய முடியும். ஏனென்றால் நம்முடைய பற்றையெல்லாம் இறைவன் மீது நாம வைத்து விடுகின்றோம். அதனால எல்லோரையுமே சமமாக பார்க்கக்கூடிய அந்த மனப்பக்குவமும் நமக்கு வந்து சேரும். ஸோ இந்த இடத்துல வந்து சந்தோஷம் அல்லது நிம்மதி என்பது நமக்கு தானாகவே நமக்கு அடைய பெறுகின்றோம். ஸோ நாட் நெசசரிலி இன் செசேஷன் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ், செயலை துறக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது கர்ம சந்நியாசம் எதுவுமே தேவையே கிடையாது. கர்மயோகியாக இருந்தே நாம வந்து செயலாற்றோம் இல்லையா. கிருஷ்ண கான்சியஸ்னஸ் இஸ் த அல்டிமேட் பிளேன் ஆஃப் செல்ஃப்லெஸ்னஸ், அதாவது தலம் இல்லையா. எல்லாருக்கும் ஒரு தலம் எதுனாக்கா கிருஷ்ண உணர்வில் யார் லயித்து அந்த தலத்தில் இருக்கின்றார்களோ அது எதை குறிக்கின்றது, அதாவது தன்னலமற்ற தன்மையே இருக்கக்கூடிய அந்த தலம். சோ கிருஷ்ண உணர்வில் ஆற்றும் பொழுது எல்லோருக்குமே நம்ம வந்து நன்மை செய்யணும் இல்லையா. எல்லோருமே நம்மவர் அப்படிங்கிற அந்த இதெல்லாமே நம்ம அனைத்தும் நம்ம இதுதான், அதனால எல்லாருக்குமே வந்து நம்ம வந்து நன்மைகள் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எல்லோரிடத்திலும் அன்பு பாராட்டக்கூடிய அந்த மனசு, இது எல்லாமே நம்ம வளர்த்துக்க முடியும். அப்ப செல்ஃப்லெஸ்னஸ், அதாவது தனக்கே வேண்டும் அப்படிங்கிற நினைக்கிறோம் பாரு, அந்த செல்ஃபிஷ்னஸ் நம்ம கிட்ட இருக்கவே இருக்காது இல்லையா. சுயநலத்தை விட்டு நாம பொதுநலவாதியாக மாறக்கூடிய அந்த பக்குவம் நமக்கு வரும். அனைவரையுமே ஒன்று போல வந்து காணக்கூடிய மனசும் வரும். மேலும் நண்பன் விரோதி என்ற அந்த வேறுபாடெல்லாம் எதுவுமே இருக்காது இல்லையா. சோ எல்லாரையுமே ஒரு போல பார்க்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை நாம ஏற்படுத்திக் கொள்ளும். பிகாஸ் a devotee only desires, ஏனென்றால் ஹையஸ்ட் பிளஷர் எங்க இருந்து வருது, நமக்கு பகவானுக்கு பக்தி கொள்வதில் நமக்கு வந்து we are getting a great pleasure. அதனால அந்த பிளஷரால என்ன ஆகுதுன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற கலங்கங்கள் எல்லாம் தூரமாக விலகி விடுகின்றது. சோ அப்ப நம்ம வந்து ஹிருதயம் வந்து தூய்மை அடையும் பொழுது, அதாவது ஆத்மா சுத்தம் அடையும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம வந்து பக்குவ நிலையை அடைகின்றோம் இல்லையா. செல்ஃப்லெஸ் பிளேன், தன்னலமற்ற தளத்தில் நாம வந்து நிலை பெறுவதற்கான மார்க்கத்தை நாம அடைகின்றோம். சோ ரியல் சன்னியாசி அல்லது யோகி இந்த கிரைட்டீரியா பர்ஃபெக்ட் சன்னியாசி, பர்ஃபெக்ட் யோகி இல்லையா. சந்நியாசம் என்பது கர்ம சந்நியாசத்துல வந்து நிலை கொள்பவர்கள், யோகிகள் வந்து யோக நிலையில் வந்து நிலை பெறுவார்கள். சோ சந்நியாசி என்பது அனைத்தையுமே துறப்பது, ஆனால் யோகம் என்பது நாம பயிற்சி செய்யறது. சோ அதுக்கு வந்து நம்ம எல்லாத்தையும் துறந்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சோ அது பயிற்சி. இங்க வந்து சந்நியாசம் என்பது இந்த பௌதீகத்தில் அனைத்தையுமே துறந்திருப்பது தான் வந்து சந்நியாசம். சோ கர்ம யோகி இஸ் பெட்டர் தேன் அஷ்டாங்க யோகம் இல்லையா. சோ ஒரு செயலை நம்ம செய்திடலாம், பகவானை பகவானே இது எனக்கு கொடுத்துருக்க, இந்த உங்களை நினைச்சுட்டு நான் இதை செய்யறேன், இதை நீங்க தான் எனக்கு வழி, எனக்கு இதனுடைய நன்மை தீமை எதுவுமே தெரியாது, ஐ எம் ஒன்லி அன் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு நினைச்சுட்டு செய்யறது இல்லையா. அது நிஷ்காம கர்ம யோகம். ஆனா அஷ்டாங்க யோக பயிற்சிகள் எல்லாமே நம்ம மேல சார்ந்திருக்கு. நாமளே வந்து மனசை ஒரு நிலைப்படுத்தணும் இல்லையா, புலன்களை கட்டுப்படுத்தணும், புத்தியை கட்டுப்படுத்தணும், மனசை அலைப்பாய் விட, இத்தனை கண்ட்ரோலும் நாம தான் செய்யணும் இல்லையா. சோ அதாவது இத்தனையுமே நம்மளே பக்குவ நிலைக்கு எடுத்துட்டு வர்றதுன்றது அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது. சோ அதை விட நம்ம நிஷ்காம கர்ம யோகத்தில் வந்து ஈஸியா நம்மளால செயல்பட முடியும். அஷ்டாங்க யோகம் என்பது நம்ம மனதை கட்டுப்படுத்துவது, புலன்களை கட்டுப்படுத்துவது. சோ அண்ட் இட்ஸ் வெரி டிஃபிகல்ட், எஸ்பெஷலி இன் திஸ் ஏஜ், இந்த கலியுகத்துல அது ரொம்ப சிரமம் இல்லையா. சோ மாயையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நாம், இந்த சிருஷ்டினுடைய 3 குணாதிசயங்களில் வந்து அதாவது நம்ம இணைந்து இருக்கக்கூடிய நாம் வந்து மாயை நம்மள சுலபமாக இழுத்துட்டு போயிடுறது இல்லையா. சோ நல்ல பக்குவமாவே அடைஞ்சிட்டு வரும், சடனா நம்ம வந்து கீழே டிப் ஆயிடுவோம் இல்லையா, விழுந்துருவோம், சறுக்கி விழுந்துருவோம். அதனால எப்ப நம்ம விழுவோன்றது நமக்கு கேரண்டி கிடையாது. சோ அதுதான் வந்து அஷ்டாங்க யோக பயிற்சிகள்ல மனசை வந்து கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். ஏதாவது ஒரு செயலில் நாம் ஈடுபடும் பொழுது அதனால் ஏற்படக்கூடிய பக்குவம் எப்பவுமே நமக்கு வந்து ஒரு படிப்பினை இல்லையா, அறிவினை வந்து வளர்த்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து படிப்பினை வரும் இல்லையா, we learn many lessons இல்லையா. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ்னால நம்ம நிறைய லேர்ன் பண்ணிட்டே இருப்போம், படிச்சுட்டே இருப்போம்.
அது வந்து நமக்கு வந்து அனுபவம் என்பது நமக்கு ஒரு பயிற்சியாகி விடுகின்றது. அப்ப அந்த பக்குவம் வந்து நிரந்தரமாக நமக்கு வந்து நிற்கும். ஆனா உட்காந்துட்டு நம்ம வந்து பயிற்சிகள் செய்யறது வந்து நமக்கு அவ்வளவு சுலபமா முடியாது. ஏன்னா ஒரு 3-4 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் நம்ம மனசு எங்கெங்கயோ தான் அலைப்பாயும். ஃபோக்கஸ் பண்றது ரொம்ப கஷ்டம். One who desires to practice Ashtanga yoga should not suddenly give up prescribed duties and that purify his heart. இல்லையா? சோ சடனா நான் வந்து இன்னைக்கு நான் வந்து கர்மயோகியா இருந்துட்டு நாளை காலையிலே நான் கர்ம சந்நியாசத்துக்கு போறேன்னு நினைக்கிறது வந்து தட் இஸ் நாட் த வே. கர்மயோகத்திலே நான் வந்து நிஷ்காம கர்மத்தில் வந்து நிலை கொண்டு அதுக்கப்புறம் வேணாதான் நம்ம சன்னியாசி ஆக முடியும் இல்லையா? சோ அது என்ன, நமக்கு பக்குவமான மனசை வந்து நிஷ்காம கர்மயோகம் கொடுக்கும். சோ அந்த நிஷ்காம கர்மயோகத்தில் பக்குவமாக நம்ம செயலாற்றி மனது பக்குவமானால் நம்முடைய இருமைகள் எல்லாம் வந்து கிளியர் ஆன பிறகுதான் நம்மளால வந்து சந்நியாசத்திற்கு நம்மளால செல்ல முடியும் இல்லையா? கர்மயோகி ரெனவுன்சஸ் த ரிசல்ட். ஏன்னா நிஷ்காம கர்மயோகத்துல நம்ம பலன்களை எதிர்பார்ப்பது கிடையாது. பகவானே என்ன பலன் கொடுக்கிறாரோ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்திற்கு நாம் வந்திருப்போம். So since he renounces all, he is called as a sannyasi, and because his mind does not dwell on the enjoyment of sense objects, he is called a yogi. அதாவது யாரை யோகின்னு சொல்றோம், யாரை சன்னியாசி என்று சொல்கின்றோம் இந்த இடத்துல பாக்குறோம். அதாவது கர்மயோகி அதாவது renounces results of his action. அதாவது ஒரு கர்மயோகியாக இருந்து கொண்டு அவனுடைய பலன்களை எல்லாம் அவன் துறந்தான் என்றால், அனைத்து பலன்களுமே இல்லையா துறந்தான் என்றால் அவன் சந்நியாசி ஆகின்றான். அவன் செயல்பட்டு கொண்டிருப்பான், ஆனால் பலன்களை எதிர்பார்க்க மாட்டான். அவன் வந்து சந்நியாசி என்று அழைக்கப்படுகின்றான். மேலும் மனதை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய பக்குவத்தை அடைந்தவன், அதாவது அதை எல்லாத்தையுமே வந்து தன் செயலில் வந்து ஈடுபடுத்தாம அதை வந்து பக்குவமான முறையில் வந்து இந்த புலன்கள் மனது எல்லாத்தையுமே ஒரு இதுல எடுத்துட்டு போறவன் வந்து யோகி என்று அழைக்கப்படுகின்றான். சோ யோகியினுடைய டெபினிஷன் இங்க கொடுத்திருக்காங்க. சோ மனதை புலன்களை கட்டுப்படுத்துபவன் யோகி ஆகின்றான். அதே மாதிரி தான் ஆற்றக்கூடிய செயல்களுடைய பலன்களை துறப்பவன் வந்து சன்னியாசி ஆகின்றான். இது 2 டெபினிஷன் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ கிரைட்டீரியா ஃபார் ஒன் சக்சஸ், அதாவது ஒருத்தருடைய வெற்றிக்கான அதாவது வழி என்ன, மார்க்கம் என்ன, அதுக்கு என்ன அவர்கள் எதெல்லாம் பயிற்சி அடைய வேண்டும் இல்லையா? எதை வந்து அவர்கள் வந்து ஃபாலோ பண்ணா அவங்களால வெற்றி கொள்ள முடியும் இல்லையா? எதுல? சாட்டிஸ்பாக்சன் ஆஃப் கிருஷ்ணா, பகவானை திருப்திப்படுத்துவதில் அவர்கள் அதை வெற்றி கொள்ள வேண்டும் என்றால் எதெல்லாம் கிரைட்டீரியா அப்படிங்கறது வந்து கொடுத்திருக்காங்க. சோ கிருஷ்ண கான்சியஸ் பர்சன் ஹஸ் நோ டிசைர் ஃபார் செல்ஃப் சாட்டிஸ்பாக்சன் இல்லையா? அதாவது தன்னை திருப்திப்படுத்திக் கொள்வதில் வந்து கிருஷ்ண உணர்வில் இருப்பவருக்கு இருக்கவே இருக்காது. எதை செய்தாலுமே இது முதல்ல பகவானுக்கு கொடுக்கணும், இது பகவானுக்கு செய்யணும் அப்படிங்கிற அந்த மனசு வரும். அதாவது முதன்மை ஸ்தானம் கடவுளுக்கு என்று கொடுத்திருப்பாங்க இல்லையா? சோ தனக்கே கொடுத்திருப்பவங்க தான் வந்து செல்ஃப் சாட்டிஸ்பாக்சன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா தன்னையே திருப்திப்படுத்திக் கொள்றது, தனக்கு என்ன வேணுமோ அது செஞ்சுக்கிறது, அந்த மாதிரி ஒரு இது. ஆனால் கிருஷ்ண உணர்வு இருப்பவர்கள் பகவானை திருப்திப்படுத்துவது தான் அவங்களுடைய முதன்மையான திருப்தி உறக்கூடிய நிலை. இஸ் கிரைட்டீரியன் ஆஃப் சக்சஸ் இஸ் த சாட்டிஸ்பாக்சன் ஆஃப் கிருஷ்ணா. அதாவது அவர் எப்பொழுதுமே பகவானை திருப்தி கொள்ள செய்யணும். அண்ட் தஸ் இஸ் த பர்ஃபெக்ட் சன்னியாசி ஆர் பர்ஃபெக்ட் யோகி. ஸோ சைத்தன்யா பிரபு என்ன இது வந்து நம்ம சிஷ்டாஷ்டகத்துல நான் உங்களுக்கு நிறைய வாட்டி இது சொல்லியிருக்கேன். ஐ திங்க் நாதனம் நாஜனம் நா சுந்தரீம் கவிதாம்பா ஜெகதீஷ காமையே மம ஜென்மனி ஜென்மனீஸ்வரே பவதாத் பக்தீர் ஹைத்துகி துவயி. அதாவது நான் தனம் நான் வேண்டாம், அதாவது நான் தனம் இல்லை, தனம் வேண்டாம், அதாவது என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய மனிதர்களும் வேண்டாம், மேலும் மனைவியும் வேண்டாம் எனக்கு வந்து. ஆனால் தங்களை இதெல்லாமே பந்தப்படுத்தும். தனம் இருந்தாலும் பந்தம், அதை சேஃப்டி பண்ணணும், இன்னும் மேலும் பெருக்கணும்ன்ற ஆசை இல்லையா? அதே மாதிரி என்ன ஃபாலோ பண்ணணும், பொசிஷன் பவர், அதன் மேல் ஆசை நம்ம கண்டிப்பாக பற்றுதலை வெற்றுக்கும். மனைவி எஸ் நமக்கு வந்து அதாவது சென்ஸ் கிராட்டிபிகேஷன் இல்லையா? சோ எல்லாமே வந்து நமக்கு வந்து இந்த புவி வாழ்க்கையில வந்து கட்டுப்படுத்து, அதுதான் வந்து காமையே அப்படின்னு ஜெகதீஷ. இந்த புவி வாழ்க்கை நம்ம வந்து நம்ம அந்த புவி வாழ்க்கையிலேயே நம்ம கட்டுப்பட்டு இருக்கின்றோம். கவிதாம்பா ஜெகதீஷ காமையேன்னு சொல்லியாச்சு. மம ஜென்மனி ஜென்மனீஸ்வரே, எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் பவதாத் பக்தி, தங்களுக்கு செய்யக்கூடிய பக்தியை மட்டும் நான் செய்யணும், அந்த ஒரு அருளை மட்டும் எனக்கு புரியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிட்ட வந்து கேட்டுக்கொள்கின்றார். எல்லாம் வல்ல யாரு சைத்தன்ய மகாபிரபு கேட்டுக்கொள்கின்றார். யோகி புலன்களை கட்டுப்படுத்துபவன், சன்னியாசி சன்னியாசி வந்து அதாவது செய்யும் செயல்களுடைய பலன்களை துறப்பவன். ஓகே. எஸ்.
அப்படின்னா அவன் எல்லாவற்றையுமே இந்த பௌதிக வாழ்க்கையில அனைத்தையுமே துறந்திருப்பான் இல்லையா. சன்னியாசி என்பவன் வந்து எல்லாத்தையுமே எதுவுமே வச்சுக்க மாட்டான். ஆனா அதுக்காக அவன் சும்மாவே உட்கார்ந்து இருக்க முடியாது இல்லையா. he will be doing something. இந்த பிரபஞ்ச நன்மைக்காக ஒரு செயலில் ஈடுபட்டு கொண்டிருப்பான். அந்த காலத்துல தவங்கள் மேற்கொண்டார்கள். இப்ப வந்து ஒரு சன்னியாசியா இருக்கிறவங்க வந்து அதாவது பிரம்மச்சரியத்திலே இருந்து கொண்டு இந்த பிரபஞ்சத்துக்கு தேவையான அதாவது நற்காரியங்களில் வந்து அவங்களுடைய தவங்களை வந்து வளர்த்து கொள்வார்கள் இல்லையா. அதாவது யக்னங்கள் இதெல்லாமே நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. அந்த மாதிரி அவர்கள் எல்லா காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் உண்மையிலே தான் ஒன்றும் செயலாற்றுவதில்லை அப்படிங்கிற ஒரு எழுதுறது. சன்னியாசி புலன்களை கட்டுப்படுத்தி புரியல. யோகி புலன்களை கட்டுப்படுத்துவான். யோகி தான் புலன்களையும் மனதையும் கட்டுப்படுத்துவான் இல்லையா. கர்ம யோகி வந்து எஸ். அதாவது ஆனா சன்னியாசி வந்து இந்த பௌதீகத்தை அனைத்தையுமே துறப்பவன். அனைத்தையும் துறந்துட்டு அவன் வந்து ஒரு செல்யூடடான பிளேஸ் அந்த காலகட்டத்துல உட்கார்ந்துதாங்க. இப்ப அந்த மாதிரி காலகட்டம் கிடையாது இல்லையா. அவர்கள் அனைத்தையுமே துறந்தாலும் செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் அதன் பலன்களை அவர்கள் வந்து துறந்து விடுவார்கள். லோக கல்யாணத்துக்கு இப்ப ராமானுஜாச்சாரியார், மத்வாச்சாரியார் இவங்க எல்லாருமே என்ன செய்தார்கள்? அவர்கள் எல்லா செயல்களிலுமே பகவத் கைங்கரியத்துல ஈடுபட்டு கொண்டுதான் இருந்தார்கள். ஆனால் அனைத்தையுமே இங்க இருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவனுக்கு வந்து பக்தி தொண்டு செய்து அதனால் வரக்கூடிய பலன்கள் அனைத்தும் இந்த பிரபஞ்ச நன்மைக்காக செய்தார்கள். அப்படின்னா அவர்களுக்கு சுயமாக எந்த பலனையுமே அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. ரிலேஷன்ஷிப் பிட்வீன் சந்நியாசா அண்ட் யோகா இரண்டுமே ஒன்றுதான். ஆனால் வெவ்வேறு லிட்டில் டைவர்ஷன், அதாவது பாதைகள், அவ்வளவுதான். டிட்டாச்டு ரெண்டு பேருமே வந்து அதாவது பற்றற்ற நிலையில் இருப்பவர்கள் தான். ரெனன்சியேஷன் பிகாஸ் போத் ரிக்வயர் ஃப்ரீடம் ஃப்ரம் டிசையர். அதாவது அதாவது நம்முடைய புலனுகர்ச்சியிலிருந்து ரெண்டுமே வந்து விலகி இருக்கணும். நிஷ்காம கர்மயோகத்தில் செயல்படும் பொழுதும் சரி, மேலும் சந்நியாசத்தில் இருக்கும் பொழுதும் சரி, நாம வந்து இந்த பௌதீக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பற்றுதலை நாம கண்டிப்பா துறக்கணும். அதுதான் மெயின் கிரைட்டீரியா. ஆனால் இதுல வந்து மனசு புலன் எல்லாத்தையும் பக்குவப்படுத்தணும் யோகத்துல. ஆனால் சந்நியாசத்துல வந்து எல்லா காரியங்களில் வந்து ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் அனைத்தும் இந்த பிரபஞ்ச நன்மைக்காக வந்து அந்த பலன்களை அர்ப்பணித்து விடுவார்கள். அவங்க எந்த பலனையுமே எதிர்பார்க்காமல் எல்லா காரியங்களிலுமே ஈடுபடுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் வந்து சன்னியாசிகள். ரியல் சன்னியாசி யோகி வந்து அப்ப வந்து எந்த செயலும் செய்ய மாட்டான்னு அர்த்தமா மாதாஜி? யோகி வந்து தன்னிலையை ஃபர்ஸ்ட் தூய்மைப்படுத்திக் கொள்வான் யோகி இல்லையா. அவன் வந்து சந்நியாசம் கிடையாது, அவனுக்கு சம்சாரம் உண்டு இல்லையா. அவன் வந்து எல்லா செயல்களிலுமே அதாவது பற்றற்ற நிலையிலிருந்து கொண்டு செய்வான். அந்த மாதிரி நிலை பக்குவப்படுத்திக் கொள்வான். அதுதான் யோகி. ஓகே. ரியல் சந்நியாசா அதாவது யோகா ஆர் பக்தி அதாவது implies knowledge of one's constitutional position as living entity and acting accordingly. அதாவது தன்னுடைய நிலை என்ன என்பதை வந்து அவன் வந்து உணர ஆரம்பிப்பான். தான் யார், ஆத்ம ரூபம், அதுக்கப்புறம் இந்த உடல், இது பௌதிக உடல், ஆன்மீக பண்புடைய ஆன்மா, இதுக்கு இரண்டுக்கும் இருக்கக்கூடிய ஆத்தியாத்மத்தை பற்றி நன்றாக புரிந்து கொள்வான். கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் அதாவது தன்னுடைய நிலை ஒன்று கட்டுண்ட நிலையா இல்லை விடுதலை அடைந்த நிலையா. தாம் வந்து பகவானிலிருந்து தோன்றிய பின்ன பகுதி. நாம் எல்லாருமே ததாசக்தியில இருக்கிறோம். இப்படி எல்லாமே வந்து தெரிந்து கொள்பவர்கள் யார்? அதாவது தான் யார் என்பதை உணர்ந்தவர்கள் இல்லையா. செல்ஃப் ரியலைஸ்டு சோல். அதே கண்டிஷன் சோல்க்கு இதெல்லாம் டிஃபரன்ஸ் தெரியாது. பாடிலி ஐடென்டிபிகேஷன் இருக்கலாம் இல்லையா. என்ட்ராப்டு மாயையில் வந்து சிக்கி கொண்டவர்கள். ரியல் நேச்சுரல் ஸ்டேட் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு உயிர் வாழி வந்து கிருஷ்ண உணர்வில் இருப்பது தான் வந்து உண்மை. அதுதான் நார்மலா ஒரு மனிதன் இருக்க வேண்டிய நிலை. ஆனா அந்த நிலையை வந்து உணர்ந்தறிவதற்கு அவர்கள் எத்தனையோ ஜென்மங்கள் எடுக்க வேண்டியதா இருக்கு இல்லையா. ஸ்டேஜ் ஆஃப் கம்ப்ளீட் நாலேஜ் when living entity ceases all senses mean discontinue இல்லையா. அதாவது ஒரு உயிர் வாழி அனைத்து புலனுகர்ச்சி செயல்களையுமே வந்து தவிர்த்து அதாவது அதுல இருந்து வந்து விடுதலை பெற்று மேலும் வந்து ஆன்மீக உணர்வில் அவர்களுடைய செயல்களை வந்து ஆற்றினால் அதுதான் வந்து கம்ப்ளீட் நாலேஜ். அதுதான் வந்து பூர்ணத்துவமான ஞானம் என்று அந்த நிலைதான பூர்ணத்துவமான ஞான நிலை என்று சொல்லப்படுகின்றது. how yogi achieve this state? ஒரு யோகி எவ்வாறு வந்து இந்த செயலை வந்து செய்வான்? by restraining அதாவது புலன்களையும் மனதையும் வந்து தேவையற்ற அதாவது பௌதீக செயல்களில் வந்து ஈடுபடுத்தாமல் தன்னுடைய புலன்களை வந்து பக்குவமான முறையில் வந்து செயல்படுத்துவான். அவன்தான் யோகி. டிவோட்டி என்ன செய்வான்? ஃபுல்லா வந்து அதாவது பகவத் கைங்கரியத்துல ஈடுபடுத்து. அவன் வந்து இதை போக்கஸே பண்ண மாட்டான். அதாவது புலன்களை பத்தி யோசிக்க மாட்டான், மனசை பத்தி யோசிக்க மாட்டான்.
எப்பொழுதுமே வந்து பகவத் தொண்டுல வந்து ஈடுபட்டு கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் வந்து பக்தியில இருக்கிறவங்க. இதுதான் வந்து யோகாரூடா ஸ்டேஜுக்கு ஈஸியா எடுத்துட்டு போகும். சோ ஆனா யோகி ஸ்டேஜ்ல வந்து யோகா ருக்ஷகா ஸ்டேஜ், அது இனிஷியல் ஃபேஸ். அதுல பக்குவம் அடையறதுக்கு காலதாமதம் எடுக்கணும். ஆனால் பக்தியில் சென்றால் சீக்கிரமா அந்த யோகாரூட ஸ்டேஜை நம்ம அடைய முடியும். So that by his constant engagement in Krishna conscious activities, he has no opportunity to engage in the senses in any other than Krishna. கிருஷ்ண உணர்வில் இருந்து கொண்டு, அதாவது பகவத் கைங்கரியத்திலே தன்னுடைய புலன்களை எல்லாமே ஈடுபடுத்துவான். அவன் தான் வந்து பக்தன் இல்லையா? வேறு எந்த பௌதீக செயல்களிலுமே அவன் ஈடுபடுத்த மாட்டான். So next ஸ்லோகம். So failure of ஞானா and yoga, we do not give up activities இல்லையா? யார் ஒருவர் தன்னலமற்ற நிலையிலிருந்து ஆற்றுகின்றாரோ அவர் சன்னியாசியா இருக்கலாம், இல்லை வந்து கர்மயோகியா இருக்கலாம். அவர்களால் அந்த நிலையிலிருந்து பக்திக்கு போக முடியும். ஆனால் தன்னலமே இல்லாமல், அதாவது பொதுநலமே இல்லாமல் தன்னலமே நினைச்சிட்டு இருக்கிறவங்க வந்து கண்டிப்பா அதுல வந்து முழுமை அடைய மாட்டாங்க. ஸோ ரியல் எய்ம் ஆஃப் லைஃப், அதாவது நமக்கு ஏற்படக்கூடிய செல்ஃபிஷான சாட்டிஸ்பாக்சன் இல்லையா? நம்ம திருப்தி, நமக்கு திருப்தி ஏற்படணும் இல்லையா? எனக்கு இதெல்லாம் தேவை, எனக்கு இதெல்லாம் வரணும் இல்லையா? என்னது என்னாடு அப்படிங்கிற ஒரு இது இல்லையா? அனைத்துமே சுயநலத்தோடு செய்யுது. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய உயிர்வாழிகள் அனைவரும் சமம்தான். நாம வேறுபாடு காண வேண்டியதே கிடையாது. ஏனென்றால் எல்லாருடைய ஹிருதயங்களிலுமே பரமாத்மா இருக்கின்றார் இல்லையா? எல்லாருமே சமமானவர்கள். அப்படிப்பட்ட பக்குவம் நிலை வரும்பொழுது நாம ஒருத்தர் தாக்கி கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு இதுவே இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த கண்ட்ரி அந்த கண்ட்ரி, இப்ப நம்ம எடுத்துனாலே ஒவ்வொரு கண்ட்ரியுமே எதுல வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க? டிஃபென்ஸ்ல தான் இன்வெஸ்ட் பண்றாங்க இல்லையா? ஏன்னா நம்ம எந்த சமயத்துல எங்க போர் வரும்னு தெரியாது, ஒருத்தர் எங்க அடிச்சுக்கோனே தெரியாது இல்லையா? சோ அங்கே வந்து மனிதாபிமானமே இல்லாத நிலைக்கு நம்ம வந்து விடுகின்றோம் இல்லையா? சோ அதாவது அவங்க எல்லாரும் விரோதி போல நினைக்கின்றோம். சோ நம்ம தற்காதுக்காப்புக்காக தான் நம்ம அதெல்லாம் செய்துக்கிறோம். ஆனாலும் தற்பாதுகாப்பு என்பது வந்து அதையே நம்ம வந்து அது ஃபியர்னுடைய வெளிப்பாடு தான் இல்லையா? இந்த இடத்துல வந்து புவி வாழ்க்கையில வந்து பக்தி செய்து கொண்டு எல்லோரிடத்திலும் அன்பு பாராட்ட வேண்டியதுதான் வந்து பகவான் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறதே. ஆனா அதை தவிர்த்து நம்ம எல்லா செயல்களிலுமே நாம ஈடுபடுகின்றோம். One who fails in this end, one with no information of supreme must engage in selfish இல்லையா? இதுலதான் நம்ம போகின்றோம். அதனால்தான் சிறு சிறு சறுக்கல் வந்தாலும் அது நமக்கு பெரிய இழப்பாக தோன்றுகின்றது. ஆனால் அதே வந்து நாம வந்து பக்தி கொண்டால் பெரிய ப்ராப்ளமா இருந்தாலுமே சரி, அதாவது பெரிய கஷ்டமா இருந்தாலும் நமக்கு அது சங்கடமாகவே இருக்காது. சோ ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு வரும் இல்லையா? ஒன் ஹூ ஃபில்ஸ் திஸ் கிரைட்டீரியா ஃபுல்லி, அதாவது யார் ஒருவர் இந்த செல்ஃபிஷ்னஸ், அதாவது பாத்தீங்கன்னா சுயநலம் கொண்டு செய்யக்கூடிய செயல்களிலிருந்து விலகி எல்லாம் பொதுநலமாக இருந்து கொண்டு செயலாற்றுகின்றார்களோ அவர்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சத்தில் பெரிய ஆசைகள் இருக்காது. ஒருத்தர் வந்து அந்த நிலைக்கு போனாதான் எல்லோரையுமே ஒரு போல பார்க்கக்கூடிய அந்த புத்தி, அந்த மனப்பக்குவம் என்பது வரும். இல்லை என்றால் தன்னுடைய சுயபுலன் திருப்திக்காகவே அனைத்து செயல்களிலுமே அவர்கள் ஈடுபடுவார்கள். சோ ஒருவர் வந்து இந்த who fulfills this criteria, அதாவது ரியல் எய்ம் ஆஃப் லைஃப், அதாவது prepare to satisfy the supreme, அதுதான் நான் இப்ப உங்களுக்கு இந்த கிளாஸ்ல எடுத்தேன் இல்லையா? சைத்தன்ய சரிதாமிரத்தை அனுகூல்ய சங்கல்பம், பகவானுக்கு எது அனுகூலமோ அது மட்டும்தான் நம்ம செய்யணும் இல்லையா? சோ பிரதிகூலஸ்ய வர்ஜிதம். உங்களுக்கு ஒரு வாட்டி அந்த ஸ்லோகத்துக்கே நம்ம போகலாம். ஸோ ஒரு வாட்டி பாத்தீங்கன்னாக்கா, ஏன்னா நிறைய வாட்டி நான் உங்களுக்கு நான் சொல்லிட்டே இருக்கேன். ஸோ தட் 18th சாப்டர் 65 or 66 நினைக்கிறேன். ஒரு நிமிஷம். ஆல் எஸ் 66 தான் ஐ திங்க். ஹரிபக்தி விலாசா தான். ஓகே, ஹரிபக்தி விலாசா யார் எழுந்தது? சனாதன கோஸ்வாமி, இஃப் ஐ எம் ரைட். ஓகே, சனாதன கோஸ்வாமி அவர்கள். சர்வதர்மான் பரித்யக்ஞா யாமாம் ஏகம் சரணம் ரஜா, அனைத்து தர்மங்களையுமே தியாகம் செய், என் பாதங்களில் வந்து சரணம் இல்லையா? பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்ற அகம் துவம், அதாவது நான் உன்னுடைய சர்வ பாபேபியோ, உன்னுடைய அனைத்து பாவங்களில் மோக்ஷாமி விடுதலை செய்கின்றேன். நான் சூஷக, அதாவது நீ பயம் கொள்ளாதே அப்படின்னு சொல்றார். டோன்ட் வரி இல்லையா? நமக்கு எல்லாமே வந்து பயம்தான். அப்போ வரும்பொழுது அந்த நிலைக்கு வரணும்னா அர்ஜுனன் வந்து நம்பிக்கை இதெல்லாமே தேவை இல்லையா? சோ இந்த இடத்துல அனுகூல்யஷ சங்கல்பம் அப்படின்னாக்கா பகவானுக்கு எதெல்லாம் வந்து அனுகூலமான ஃபேவரபிள்
திங்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிரதிகூல்யஷ வர்ஜினம், பகவானுக்கு எதெல்லாம் ஃபேவரபிள் இல்லையோ, அவருக்கு எது அனுகூலமற்ற இது இருக்கோ அதெல்லாம் நம்ம இப்போ 4 ரெகுலேஷன்ஸ் இருக்கு, அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். தட் இஸ் அனுகூலம். ஃபாலோ பண்ணாத இருந்தாக்கா அது வந்து பகவானுக்கு வந்து அதாவது அது அவர் ஏற்றுக்கொள்ளாத செயல்கள், அதை நாம கண்டிப்பா தவிர்க்கணும் இல்லையா. அடுத்து ரக்ஷிஷ்யதி விஸ்வஷோ, இந்த விஸ்வமே அதாவது இந்த பிரபஞ்சத்தையே ரட்சிப்பது யார் என்றால் எல்லாம் வல்ல இறைவன், அவர் ஒருத்தர் தான். கோபித்ரே வர்ணம் ததக, அவர் ஒருத்தர் மட்டும்தான் நம்மளை ரட்சிப்பார் அப்படிங்கிற அந்த அதை வந்து ஸ்ட்ராங்கா நம்ம மனசுல வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆத்ம நிக்ஷேப கார்பண்யே, அதாவது கருமித்தனமான, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்கள், அதாவது ஹியூமிலியேஷன் சொல்லுவோம் இல்லையா, அடுத்தவங்க நம்மள வந்து ஏளனப்படுத்தலாம் இல்லையா, எதனாவது அவதூறு சொல்லலாம், இது எல்லாவற்றையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நிக்ஷேபா அப்படின்னு சொல்லியாச்சு. சத்விதா சரணாகதி, இதுதான் வந்து ஒருவர் வந்து பகவானின் திரு பாதங்களில் சரணாகதி அடையக்கூடிய நிலை. சோ ஹரிபக்தி விலாசால வந்து ரொம்ப அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ இதுதான் இந்த நிலைகள். ஸோ ஒருவர் அந்த நிலைகள் வந்து எங்கேஜ் ஃபார் த என்ஜாய்மெண்ட் ஆஃப் சுப்ரீம் ஃபர்ஸ்ட் அனுகூலேஷ சங்கல்பம். ஸோ அவ்வாறு நம்ம நினைச்சாலும் மிச்சம் இருக்கிறது எல்லாமே நமக்கு தானாகவே அமைந்துவிடும். ஸோ 2 levels ஆஃப் யோகா பிராக்டிசஸ், அதாவது ஆரம்ப நிலைதான் யோகா ருக்ஷகா, அதுல பக்குவம் அடைந்த நிலைதான் யோகாரூடா. அதாவது யார் ஒருவர் அந்த யோக நிலையில் வந்து பக்குவம் அடைகின்றார்களோ, நிலை கொள்கிறார்களோ, அதுக்குதான் யோக ரூடா என்று பெயர். சோ நாம பயிற்சி செய்யும் பொழுது யோக ருக்ஷகா என்று சொல்வார்கள். சோ யோகம் என்றால் பகவானுக்கும் இந்த ஜீவாத்மாவுக்கும் இருக்கக்கூடிய இணைப்பு தான் வந்து யோகம். சோ நம்ம சொல்ற மாதிரி அஷ்டாங்க யோக பயிற்சிகள் வந்து உடற்பயிற்சிகள் மாதிரிதான். ஆனா நம்மளுடைய ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த இணைப்பை ஏற்படுத்துவதுதான் யோகம். இப்போ இங்க வந்து ஒரு லேடர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஏணி இல்லையா, இட் பிகின்ஸ் ஃப்ரம் த லோயஸ்ட் மெட்டீரியல். கர்ம காண்டால இருந்து நம்ம இதை பார்த்திருப்போம். நம்ம கர்ம காண்டா, கர்ம யோகம், அடுத்து வந்து ஞான யோகம், அடுத்து வந்து அஷ்டாங்க யோகம், அதுக்கப்புறம் வந்து பக்தி யோகம். ஸோ ஒன்னு டைரக்டா வந்து நீங்க ஒரு லிஃப்ட்ல போனா எப்படி இருக்குமோ, இல்லைன்னா ஸ்டேர் கேஸ்ல போறதுக்கும் நம்ம வந்து ஒரு பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் நீங்க பார்த்திருப்பீங்க 18 daysல வந்து, நீங்க ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சோ இருக்கு மாதாஜி, இருக்கு மாதாஜி, படத்தோட பிபிடியா பண்ணீங்க. ஆமா கரெக்ட். இட் பிகின்ஸ் ஞான யோகம், தியான பயிற்சிகள், பக்தி யோகம், இது எல்லாமே பிகினிங் இஸ் கால்ட் அஸ் யோகா ருக்ஷகா. அதே மாதிரி ஹையஸ்ட் லெவல் வந்து யோகா ரூடா. சோ இதை வந்து நம்ம அடையணும் இல்லையா. எஸ், 8 நிலைகள் இந்த இடத்துல பாருங்க சொல்றாங்க. யமா எதை சொல்லும்னாக்கா எதெல்லாம் செய்யக்கூடாது, எதையெல்லாம் நம்ம தவிர்க்கணுமோ அதை வந்து சொல்லும், அதை பத்தி. ஸோ இதெல்லாம் நீங்க அவாய்ட் பண்ணணும்ன்றத பத்தி விளக்குறது வந்து யமா. நியமங்கள் என்பது நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும், தட் ஆர் த டூஸ். ஓகே. ஆசனா என்பது நம்ம உட்காரக்கூடிய போஸ்டர் இல்லையா, அந்த நம்ம மிகவும் உயர்வாகவோ தாழ்வாகவோ இல்லாம, அதாவது ஒரு மீடியமான ஒரு ஹைட்ல வந்து தர்பையை போட்டு அது மேல வந்து மான் தோல் போட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு சாஃப்டான ஒரு துணியை போட்டு பரப்பிட்டு வந்து ஸ்ட்ரெயிட்டா உட்காரணும். பாடிலி போஸ்டர் இல்லையா, ஒரே நேர்கோட்ல இருக்கிற மாதிரி இந்த கழுத்து முதுகு எல்லாமே வந்து ஒரு நிலையில இருக்கணும். அப்ப அந்த ஸ்பைனல் கார்டு, அந்த இது பேக் போன் ஸ்ட்ரக்சர் பாத்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரெயிட்டா நிற்கும். ஏன் அதுக்கு அப்படி சொல்றாங்கனாக்கா, நம்ம உள்ள இழுக்கக்கூடிய இந்த பிராணாயாமா வந்து அதுக்குள்ள போய் அந்த ஃப்ளோ எங்கேயுமே வந்து நிக்க கூடாது. அதுதான் உடற்பயிற்சி செய்யக்கூடங்கள சொல்லுவாங்க. ஸ்ட்ரெயிட் பாடிலி போஸ்டர் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், பிகாஸ் த ஃப்ளோ ஷுட் நாட் பிரேக். ஸோ நம்ம உள்ளுக்குள்ள இழுக்கக்கூடிய அந்த மூச்சு கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா சில பேர் அந்த இதுல வந்து பின்னாடி ஒவ்வொரு சக்கரத்திலையும் அந்த சுவாசத்தை நிறுத்துவார்கள் இல்லையா. ஷட்சக்கரம் என்று நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. அதாவது கீழே மூலாதாரம், அதுக்கு அடுத்து சுவாதிஷ்டம், நாபி வந்து மணிபுரா, அதுக்கப்புறம் வந்து இது ஹிருதயத்தாண்டு வந்து அநாதா, இது விசுத்த நாடி, இது வந்து ஆக்ஞா சக்கரா, இங்க வந்து சகசிராரா. இத்தனை 7 நாடிகள் உண்டது எல்லாருக்குமே இருக்கு. சோ இந்த இடத்துல உங்களுக்கு அந்த எந்த சக்கரம் வந்து ஆக்டிவேட் ஆயிருக்கும்னா, ஜென்ரலா இந்த ஆக்ஞா சக்கரா நிறைய பேருக்கு ஆக்டிவேட் ஆயிடும். ஏன்னா நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம் இல்லையா. ஸோ சாதாரண யோக பயிற்சிகள் செய்யும் பொழுது கூட உங்களுக்கு அதான் சொல்லுவாங்க, இங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க தியானம் பண்ணும் பொழுது அப்படின்னு சொல்லிட்டு. யூ வில் ஃபீல் ஹெவினஸ் இல்லையா, அங்க லைட்டு தெரியாது, உருவமும் தெரியாது, எதுவும் தெரியாது. ஸோ அந்த எனர்ஜி லெவல்ஸ் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிருக்குனாக்கா இந்த இடத்துல ஹெவியா உங்களுக்கு, அதாவது கனமா தோணும் உங்களுக்கு. ஸோ அப்போ அந்த ஃபோக்கஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஹெவினஸ் புரிஞ்சதுனாக்கா எஸ், அந்த சக்கரம் வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஸோ நமக்கு இந்த இங்க இருக்கக்கூடிய இந்த சக்கரம் முதுகுல தான் வரும் ஆக்சுவலி.
ஸோ எக்ஸாக்ட் பின்னாடி இருக்க போர்ஷன் இங்க தெரியாது, முதுகுல தான் பார்ப்பாங்க. அதே மாதிரிதான் வந்து சுவாதிஷ்டா, மணிப்பூரா எல்லாமே வந்து முதுகு வழியா தான். இந்த விசுத்தா கூட இந்த இடத்துல தான் பார்ப்பாங்க. ஃபோக்கஸிங் எல்லாமே இந்த இடத்துல தான் இருக்கணும். எனர்ஜி லெவல்ஸ் இங்க தான் பார்க்கணும். ஸோ அதனால வந்து ஃப்ரண்ட் சைடு பார்க்கறது கிடையாது. அதனாலதான் முதுகு தண்டுவடம் என்பது ஸ்ட்ரெயிட்டா இருக்கணும் நமக்கு எப்பவுமே. அந்த ஃப்ளோ வந்து அந்த உட்சுவாசம் வெளி சுவாசம் எடுக்கும் பொழுது தே வில் டெல், அந்த ஓங்காரா சொல்லுவாங்க, சொல்லி கொடுப்பாங்க. அவங்க வந்து யூ ஹாவ் டு டேக் இன்ஹலேஷன் எக்ஸலேஷன் அந்த மாதிரி ஸ்டெப் பிரீத்திங் எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுக்கும் பொழுது அந்த ஒவ்வொரு சக்கரத்துக்குள்ளேயுமே வந்து ஒரு செகண்ட் ஸ்டாப் பண்ணி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் எடுத்துட்டு போறது, மறுபடியும் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் எடுத்து வெளியில விடுறது. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம அந்த ஆசனங்கள் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம உட்காரக்கூடிய போஸ்டர்ஸ். அடுத்து பிராணாயாமா பயிற்சிகள் இல்லையா? ஸோ இடகலை பிங்கலைன்னு சொல்றோம் ஜென்ரலாவே, இல்லைன்னா சந்திர நாடி சூரிய நாடி என்று கூட சொல்கிறார். அதுக்கப்புறம் இல்லைனாக்கா இந்த பக்கம் லெஃப்ட்ல இழுத்தா ரைட்ல ரைட் நாஸ்ட்ரல்ல விடுறது இல்லையா? அந்த மாதிரி வந்து இழுத்து வந்து பிராணாயாமா பயிற்சிகள் செய்யறது. பிரத்யகாரா என்பது அப்போ இந்த புலன்களை எல்லாம் அடக்கிறது. அதாவது ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள், புலன்களின் செயல்கள், இது எல்லாமே சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ், கர்மேந்திரியாஸ் அண்ட் ஞானேந்திரியாஸ், இது எல்லாத்தையுமே அடக்கும் பொழுது அதுக்கப்புறம் மனசு, புத்தி, இது எல்லாத்தையுமே கொண்டு வரணும். ஸோ சென்ஸ் withdrawing senses from sense objects. எப்படி ஆமை வந்து தன்னுடைய கூட்டுக்குள்ள வந்து பிசிக்கலா அதனுடைய உறுப்புகள் எல்லாம் உள்ள இழுத்துக்குதோ அதே மாதிரி நம்முடைய புலன்களை செயல்பாடுகளை நாம கட்டுப்படுத்தணும். தாரணா என்பது மனதை வந்து ஒருநிலைப்படுத்துறது இல்லையா? யார் மீது நம்ம மனதை நிலைநிறுத்த முடியும்? பகவான் மீது நம்மளுடைய மனதை நிறுத்த முடியும். தியானா அப்படின்னும் போது அதையே நம்ம அந்த தாரணால இருந்து நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணும்போது தியானத்துல நம்ம வந்து மூழ்கி விடுவோம். அந்த நிலை வரும்பொழுது நம்ம வந்து பகவானோட சம்பந்தத்தை நாம ஏற்படுத்தி கொள்கின்றோம் இல்லையா? அதுதான் கம்ப்ளீட் அப்சர்வேஷன் இல்லையா? சோ இறுதியில் வந்து நம்ம வந்து அந்த சம்பந்தத்தை ஏற்படுத்திக்கொள்ள இந்த உடலே தனித்து விடும். வெறுமனே ஆத்ம ரூபத்தை நம்மளால காண முடியும். பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டு நம்மளால அந்த யோக பயிற்சியில நம்ம வந்து நிலை கொள்ள முடியும். சோ இதுதான் 8 அதாவது அஷ்டாங்க பயிற்சிகள். ஆனால் இதுக்கு எல்லாமே நமக்கு கைடன்ஸோட தான் நம்ம செய்ய முடியும். நாமளே செய்ய முடியாது. there should be one teacher who should teach all these things. சொல்லி கொடுக்கணும், பயிற்சி செய்யணும். ஏன்னா ஏதாவது ஒரு சக்கரத்திலயும் நம்ம வந்து சரியா பண்ணாம எங்கேயாவது இதாயிடுச்சுன்னா, அஸ்ட்ரல் டிராவல்ஸ் போறவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த மாதிரி எல்லாம் உண்டு இல்லையா? சோ கூடு விட்டு கூடு பாயறது, இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு செக்யூரிட்டி வேணும். அதனால்தான் அவங்களுடைய ஆச்சாரியார் இல்லாம இந்த இதெல்லாமே செய்ய மாட்டாங்க. சோ அதாவது பாத்தீங்கன்னா தியான பயிற்சிகள் எல்லாம் அவ்வளவு சுலபமானது கிடையாது. ஸோ மேலும் வந்து த பொசிஷன் ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ் பர்சன். ஆனால் பக்தியில இருந்தா நம்ம இதெல்லாம் பத்தி யோசிக்க வேண்டியதில்லை. போயிட்டு நம்ம வந்து பகவத் கைங்கரியம் செய்யலாம் இல்லையா? டெம்பிள்ல போயிட்டு நமக்கு என்ன சேவை வேணாலும் நம்ம செய்யலாம். வீட்லயும் நம்ம உட்கார்ந்து பகவானுக்கு நித்திய சேவை செய்யலாம் இல்லையா? நம்ம அதே மாதிரி நம்ம பகவானுடைய புஸ்தகங்கள், ஸ்லோகங்கள் இதெல்லாம் நம்ம வாசிக்கலாம். அடுத்து வந்து நாம ஜபங்கள் பண்ணலாம் இல்லையா? கீர்த்தனைகள் பண்ணலாம். இது எல்லாமே நமக்கு வந்து பக்குவத்தை கொடுக்கும். பிரசாத விநியோகம் செய்யலாம், பிரசாதம் ஸ்வீகரிக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம பக்தி ரசாமிரத இந்த சிக்ஸ் டைப்ஸ் நம்ம சொன்னோம் இல்லையா? அடுத்தவங்களுக்கு நம்ம வந்து கிஃப்ட் கொடுக்கறது, அவங்க நாம அவங்களுக்கு கொடுக்கறது இல்லையா? ஒருத்தருக்கு ஒருத்தர், தட் இஸ் அசோசியேஷன் இல்லையா? டெவலப் பண்ணிட்டே போகும்பொழுது நம்ம வந்து பக்தியில வந்து நம்மளால முன்னேற முடியும். ஸோ கான்ஸ்டன்ட்லி என்கேஜ் இன் கிருஷ்ணா ஹி இஸ் கன்சிடர்ட். மேலும் இந்த பௌதிக செயல்களிலிருந்து அவர் தானாகவே விலகி விடுவார். அதை பத்தி அவன் உரி பண்ணிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. கிருஷ்ண கான்சியஸ் ஃபுல்ஸ் ஆல் கிரைட்டீரியன் ஆஃப் யோகா ரூடா இல்லையா? சோ பக்குவ நிலை அடையறதுக்கான அனைத்துமே வந்து கிருஷ்ண உணர்வில் இருந்து நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ஒன் இஸ் ஆல்வேஸ் பிளீஸ்ட் இன் ஹிம்செல்ஃப். அண்ட் அதாவது கிருஷ்ண உணர்வில் யார் வந்து தன்னுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வார்களோ அவர்கள் எப்பொழுதுமே வந்து சந்தோஷமாக, அதாவது நிம்மதியாக இருப்பார்கள். பிளீஸ்ட், அவங்க செய்யக்கூடிய செயல்களில அவங்களுக்கு நிறைவு என்பது ஏற்படும். அண்ட் இஸ் நோ லாங்கர் என்கேஜ் இன் சென்ஸ் கிராட்டிஃபை. புலன் நுகர்ச்சி செயல்களில் அவர்கள் ஈடுபட மாட்டார்கள். கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்கள் கேன் டூ எவ்ரிதிங். பகவானுக்கு எது திருப்தி கொள்ளுமோ அந்த செயலில் மட்டும் அவர்கள் வந்து எப்பொழுதுமே செய்வார்கள். அண்ட் தஸ் பர்ஃபெக்ட்லி டிட்டாச் ஃப்ரம் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன். ஒருவர் இத்தகைய செயலில் ஈடுபடும் போது அவர்கள் தானாகவே இந்த பௌதிக செயல்களிலிருந்து வந்து வெளியேறிடுவாங்க. நமக்கு கூட இருக்கக்கூடிய மனப்பான்மையே கூட அதுதான். நம்ம ஏதோ ஒரு இதுல வந்து நம்ம ஈடுபட்டோம்னு வச்சுக்கோ, இன்னொரு இதுல நம்ம கண்டிப்பா ஃபோக்கஸ் பண்ண மாட்டோம் இல்லையா? இதுதான் மனித இயல்பு. அதனாலதான் நம்ம ஆன்மீகத்தின் தரப்பில் நம்மளை ஈடுபடுத்தி கொண்டால் பௌதிகத்தின் தரப்பிலிருந்து தானாகவே நம்மளால வெளியில வர முடியும். அதை பற்றி நம்ம வந்து யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் கிருஷ்ண உணர்வு இல்லை என்றால் நம்ம வந்து அதை தவிர்த்து இந்த பௌதிக செயல்கள்
மைண்ட் இஸ் போத் இல்லையா, அதாவது மனசுதான் வந்து நமக்கு உற்ற நண்பனும் கூட, அவனை விட மேன்மையான நண்பன் யாரும் கிடையாது, அவனை விட பரம எதிரியும் யாரும் கிடையாது. நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் நமக்கு எதிரியே கிடையாது இல்லையா, எதிர்த்த வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், வெளியில போறவன் யாருமே நமக்கு எனிமி கிடையாது. நம்ம உள்ளம்தான் அவனை வந்து விரோதி என்ன பாவத்துல வந்து நம்முடைய எண்ண ஓட்டத்தை எடுத்துட்டு போய் விக்குது இல்லையா. சோ நம்ம ஒரு சிறிய தவறை கூட நம்ம வந்து எஸ் அதை மன்னித்துக்கூடிய பக்குவம் இருந்தால் அதை மன்னித்து விட முடியும் இல்லையா. ஆனா அந்த சிறிய தவறையும் மன்னிக்கவே முடியாத பக்குவமா இருந்தாக்கா அதை நம்ம பெருசா வந்து பூதாகரமா செய்து ரிலேஷன்ஷிப்பை கூட நம்ம வந்து ஸ்பாயில் பண்ணிக்குவோம். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் எது? மனதுதான். ஸோ கண்ட்ரோல்டு மைண்ட் தான் வந்து நமக்கு ஒரு நண்பன் இல்லையா. ஃபாலோஸ் டிக்டேஷன் ஆஃப் சூப்பர் சோல், அதாவது பகவான் என்ன நமக்கு வந்து வழி நடத்துகின்றாரோ அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வந்து அந்த உயிர் வாழிக்கு உண்டு. எப்பொழுது மனது வந்து அவனுக்கு நண்பனாக இருக்கும் பட்சத்தில் வந்து அவன் வந்து பகவான் உள்ளுக்குள்ள என்ன சொல்றாங்களோ அதை எஸ்ன்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் கிடைக்கும். மேலும் புலனுணர்ச்சி செயல்கள் இருந்து அவன் வந்து சென்ஸ் அவுட் ஆஃப் டிட்டாச் ஃப்ரம் தி சென்ஸ் கிராட்டிபிகேஷன் இல்லையா. அதனால அவனுடைய மனது வந்து மென்மையான பாதையில் வந்து இட்டு செல்கின்றது. ஆனால் கட்டுப்பாடற்ற மனது வந்து பாத்தீங்கன்னாக்கா மோகம், காமம் இல்லையா, கோபம், இது எல்லாவற்றிலுமே அது வந்து முக்கி எழும் இல்லையா. சோ எப்பொழுதுமே புலனுணர்ச்சி செயல்களில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கும். அதனால அவனுடைய வாழ்க்கையினுடைய பாதை வந்து கீழே இழிவான நிலைக்கு வந்து தள்ளப்பட்டு கட்டுண்ட ஆத்மாவாகவே அவன் வந்து இந்த உலகில் வந்து பிறக்க வேண்டி இருக்கும். சோ மனக்கட்டுப்பாடு என்பதுதான் மிக மிக முக்கியம். இட் இஸ் a central point of yoga practice இல்லையா. சோ டு டிரா த மைண்ட் அவே ஃப்ரம் த சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ், அதாவது புலனுணர்ச்சி செயல்களிலிருந்து மனதை வந்து தூரமாக விலக்கி நம்ம வந்து பக்குவம் அடையணும்னாக்கா நாம பக்தியில் ஈடுபட்டா மட்டும்தான் முடியும் இல்லையா. சோ அப்போதான் மனது வந்து நமக்கு ஒரு சிறந்த நண்பன் ஆகின்றான். இல்லை என்றால் அவனே வந்து அதாவது பரம விரோதியும் ஆகின்றான். சோ எப்பொழுது நம்ம வந்து இந்த பௌதிக வாழ்க்கையில இருந்து நம்மளால வந்து விடுதலை என்டாங்கல்னா அதோட போய் நம்ம வந்து ஒட்டிக்கிறது, அதனுடைய கட்டுப்பாட்டுல வந்து மாட்டிக்கிறது இல்லையா. இந்த இயற்கையினுடைய 3 குணாதிசயங்கள்ல வந்து நம்ம சிக்கிக் கொள்கின்றோம் இல்லையா பௌதிக இயற்கையில. சோ அதுல இருந்து நம்ம வெளிப்படணும்னாக்கா நிர்குணத்தன்மையை நம்ம வளர்த்துக்கணும். பக்தி இருந்தா மட்டும்தான் நமக்கு நிர்குணத்தன்மை வரும் இல்லையா. ஆல்வேஸ் என்கேஜ் மைண்ட் இன் கிருஷ்ணா கான்சியஸ், எப்பொழுதுமே பகவானை நினைக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் வேண்டும். பர்ஃபெக்ட் சரண்டர் டு லார்ட் டிக்டேஷன்ஸ், பகவான் என்ன சொன்னாரோ எஸ் அது ஆத்தென்டிக் இன்ஃபர்மேஷன், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வந்து கண்டிப்பாக நமக்கு வர வேண்டும். நெக்ஸ்ட் why to train mind, அதாவது மனதை வந்து நம்ம வந்து பயிற்சி செய்யவில்லை என்றால் அது வந்து செயலாற்ற வேண்டிய விதத்தில் செயலாற்றாமல் நமக்கு இழிவான பாதைக்கு இட்டு செல்லும் இல்லையா. மேலும் வந்து நம்மளை இந்த கட்டுண்ட வாழ்க்கையிலிருந்து அது வந்து விடுதலைக்கான மார்க்கத்திற்கு அது இட்டு செல்லவே செல்லாது. மீண்டும் ஒரு கட்டுண்ட உடலை ஏற்பதற்கான மார்க்கத்தையே அது வழங்கும். அதனால்தான் மனதை நாம கண்டிப்பாக பயிற்சி அளிக்க வேண்டும். இந்த பௌதீகத்திலிருந்து நாம எவ்வாறு வெளியேறுவதற்கான மார்க்கம் என்ன? பக்தி. அதுல நம்ம பயிற்சி செய்தால் ஆட்டோமேட்டிக்கலி நாம இந்த பௌதீக கலங்கங்கள் இருந்து நம்மளால வந்து வெளியேற முடியும். ஸோ வாட் இஸ் த மேயர் ஆஃப் மெட்ரி, அதாவது நம்ம ஒருத்தருடைய ஒன் இஸ் சப்ஜெக்ட் டு த இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப், அதாவது இந்த பௌதிக வாழ்க்கையில் அவர்கள் மீண்டும் பிறக்க வேண்டும் என்றால் வெறுமனே அந்த புலன்கள், மனது, அறிவு என்ன சொல்றதோ அது பிரகாரம், அதாவது ஷட்டில் பாடி என்ன சொல்றதோ அகங்காரத்திற்கேற்றவாறு புத்தியும் மற்றும் மனமும் வந்து செயல்பட ஆரம்பித்தால் அதனோடு அவனுடைய புலன்களும் வந்து செயல்பட ஆரம்பிக்கும். அதனால அவன் வந்து இழிவான பாதைக்கு சென்று கீழ் உலகங்களுக்கோ இல்லை வந்து நரக உலகங்களுக்கோ தள்ளப்பட்டு விடுகின்றான் இல்லையா. சோ ஆனால் அதே வந்து ஒரு பக்குவமான நிலையில் வந்து மனது அமைத்து கொண்டால் அவன் வந்து இந்த பிரபஞ்ச வாழ்க்கையிலிருந்து விடுதலையும் அடைகின்றான். சோ பியூர் சோல் இஸ் இங்க என்டாங்கிள்டு அப்படின்னு, என்டாங்கிள்டுனா கட்டுப்பாடு இல்லையா. அது வந்து இப்போ இப்படி சிறைவாசம் மாதிரி அது நமக்கு, இந்த ஆத்மா வந்து சிறைவாசம் மாதிரி அதுக்கு இந்த பௌதிக உலகத்தில் வந்து ஈடுபட்டு இருக்கும் பொழுது என்றால் மனது முழுவதுமே அகங்காரத்தோடும் மேலும் வந்து இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் மீது இருக்கக்கூடிய பற்றுதலை அது வந்து வளர்த்து கொள்கின்றது இல்லையா. இந்த பௌதீக இயற்கையில வந்து நம்ம நிறைய பற்றுதலை வளர்த்து கொள்ளக்கூடாது. அனைத்துமே சில காலம் என்றும் பொழுது அதன் மீது பற்றுதலை வளர்த்து கொண்டு நாம் என்ன செய்ய போறோம் இல்லையா. So in what principle one should train the mind, எந்த ஒரு இதுல வந்து நம்ம இலக்கை நோக்கி நாம வந்து நம்ம மனதை பயிற்சி செய்ய வேண்டும் என்பது அதற்கும் சில பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. அதாவது நம்ம ஆற்றக்கூடிய காரியங்கள் அனைத்தும் பக்தி தொண்டாக செய்யும் பொழுது அது நமக்கு பக்குவம் கொடுக்கும் இல்லையா. ட்ரெயின் தட் ஒன் ஷுட் நாட் அட்ராக்டட், அதாவது பிரகாசமா நமக்கு அதாவது ஒளிமயமா இருக்கிறதெல்லாம் பார்த்தோன்னே நமக்கு வேணும். சில பேருக்கு எது பார்த்தாலும் நம்ம கிட்டே அது இருந்தா நல்லா இருக்குமே
யாராவது ஒருத்தர் ஏதாவது வாங்கியிருந்தா நமக்கும் அது இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்லாம் தோணும் நமக்கு இல்லையா? சோ அப்படிப்பட்ட இதெல்லாமே நமக்கு அலைப்பாயக்கூடிய மனசு இருக்கக்கூடாது. அது எப்பவுமே கட்டுண்ட ஆன்மாவிற்கான அதனுடைய வாழ்க்கையை வந்து மீண்டும் ஒரு இழிவான பாதைக்கு தான் இட்டு செல்லும். எப்பொழுதுமே தனக்கு எது வேணுமோ அது மட்டும்தான் அந்த காலகட்டத்திற்கு என்ன தேவையோ அதற்கேற்றவாறு செய்யக்கூடிய பக்குவமான மனசு நம்ம வச்சுக்கணும் இல்லையா? சோ நாட் கெட் டீக்ரேடட் பை அட்ராக்ஷன் ஆஃப் சென்ஸ். புலன்களுடைய செயல்களை பார்த்து நம்ம ஈர்க்கப்படவும் கூடாது. மைண்ட் அட்டாச் டு சென்ஸ் ஆப்ஜெக்ட் இல்லையா? மனது வந்து இந்த புலன்களுடைய பொருள்கள் மீது, ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒண்ணு இருக்கு, இந்த ஆத்மா வந்து அதை பார்க்கும், அதாவது இந்த கண்ணு பார்க்கும் பொழுது இந்த ஆத்மா என்ன செய்யுது, அதன் மேல் ஆசை கொள்ளுதல் எனக்கூடிய ஒண்ணு செய்யுது. அதனால என்ன ஆகுது, இந்த புத்தி மனசு எல்லாமே செயல்பட்டு சென்சஸ் வந்து ஆக்ஷனுக்கு வருது இல்லையா? அதனால நாம் என்ன ஆகின்றோம், அதன் மீது ஈடுபாடு வரும்பொழுது கட்டுண்ட நிலையை அடைகின்றோம். சோ அதனால வந்து மைண்ட் டிட்டாச் டு சென்ஸ் ஆப்ஜெக்ட். யார் ஒருவர் இந்த புலன்களின் செயல்களால் ஈர்க்கப்படாமல் இருக்காங்களோ அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சத்திற்கு விட்டு வந்து வெளியேறுவதற்கான மார்க்கத்தை வந்து அடைகிறார்கள். அமிர்த பிந்து உபனிஷத்துல இதுதான் சொல்லப்பட்டிருக்கிறதாக இந்த இடத்துல வந்து சுட்டி காட்டப்பட்டிருக்கின்றது. நெக்ஸ்ட் இது, இஃப் த மைண்ட் நியூட்ரலா இருக்கணும் நம்ம, அதாவது இன்பம் துன்பம் இதெல்லாம் வரும்பொழுது நம்ம வந்து அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்துக்கு வரும் இல்லையா? சோ இஃப் த மைண்ட் இஸ் மேட் அஸ் அ ஃப்ரெண்ட், அதாவது மனது வந்து நண்பனானால் கீழே இருக்கக்கூடிய அந்த அறிகுறிகள் எல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். கம்ப்ளீட்லி வந்து நியூட்ரல், நம்ம வந்து சமநோக்கோடு போகக்கூடிய அந்த பக்குவத்தை நாம அடைகிறோம். இந்த இருமைகளிலிருந்து நம்ம வெளியே வந்துரும் இல்லையா? சோ அதுக்கப்புறம் சீஸ் ஆல் ஆப்ஜெக்ட்ஸ் ஈக்குவலி, அனைத்தையுமே வந்து ஒன்று போல காணக்கூடிய மனப்பக்குவம். அதாவது தங்கம், அதுக்கப்புறம் வெள்ளி, எதுவா இருந்தாலுமே, அதுக்கப்புறம் வந்து கல், எல்லாத்தையுமே. ஏன்னா அனைத்தும் அதெல்லாம் ஒரு நம்மள மாதிரி, இப்ப நம்ம எப்படி உயிர் வாழியா இந்த பிரபஞ்சத்துக்கு வந்திருக்கிறோமோ அது எல்லாமே பகவானால் சிருஷ்டிக்கப்பட்ட வஸ்துக்கள், அவ்வளவுதான். அதுக்குன்னு தேவையான இது. இப்ப வந்து கல்லு வந்து ரோடு போடுறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு உபயோகப்படும். அதனுடைய உபயோகத்தை பற்றி அவருக்கு தெரியும். அதாவது தங்கம் வந்து ஆபரணமாக உபயோகிப்போம் இல்லையா? ஆனால் தங்கம் ஹையஸ்ட் வேல்யூ, கல்லு லோயஸ்ட் வேல்யூ, அந்த டிஸ்கிரிமினேஷன் இருக்காது. அந்த அதாவது கல்லு தேவைப்படுற இடத்துல வந்து தங்கத்தை உபயோகப்படுத்த முடியுமா நம்மளால? கண்டிப்பா முடியாது இல்லையா? அதே மாதிரி வந்து தங்கம் உபயோகப்படுத்தக்கூடிய இடத்துல வந்து நம்ம வந்து கல்லை உபயோகப்படுத்த முடியுமா? கண்டிப்பா முடியாது. எவ்ரிதிங் ஹேஸ் இட்ஸ் ஓன் வேல்யூ அப்படிங்கறத வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதனால அனைத்தையுமே ஒரு போல பார்க்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை, ஏனென்றால் அனைத்துமே இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்தந்த நிலைகளுக்கு தேவை இல்லையா? அதனால எல்லாத்தையுமே ஈக்குவலா பார்க்கக்கூடிய, இது ஹையஸ்ட், இதை வந்து நம்ம வந்து சேஃப்டி பண்ணலாம், இது வந்து லோயஸ்ட், இதை வந்து ரோட்ல போடலாம்ல கிடையாது. கல்லும் தேவை, தங்கமும் தேவை. ஆனால் என்ன நிலைக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பார்த்துக்கணும் இல்லையா? சோ பெபல்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு வேல்யூ உண்டு. எவ்ரிதிங் ஹேஸ் இட்ஸ் ஓன் வேல்யூ அப்படிங்கறது வந்து உணர்வார்கள். ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைட் பை ஞானா அண்ட் விஞ்ஞானா. அதாவது ஞானம் எதை பற்றி சொல்கின்றது, அதாவது இந்த ஆத்மாவுக்கும் உடலுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி சொல்கின்றது இல்லையா? விஞ்ஞானம் என்பது அதாவது எல்லாம் வல்ல இறைவனை பற்றி சொல்கின்றது. அந்த மெய்ப்பொருளை அதாவது மெய்ஞானத்தை பற்றி எடுத்துரைக்கின்றது இல்லையா? சோ அதுதான் வந்து விஞ்ஞானம். சீஸ் ஆல் பீப்புள் ஈக்குவலி, அதுதான் அந்த மோஸ்ட் அட்வான்ஸ்ட் ஸ்டேஜ். அதாவது நம்ம இதுல முந்தைய சாப்டர்ல பார்த்தோமா, எனக்கு ஞாபகம் இல்ல, 5th சாப்டர் தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இது அதாவது ஒரு கற்றறிந்த மனிதன் வந்து 4th or 5th ஐ திங்க் வைஸ்லி பர்சன் சமவேத பண்டிதகா. அதாவது சமவேத பண்டிதகா. எஸ், சமவேத பண்டிதகா, சமதர்ஷன பண்டிதः 4th chapter. 4th chapter. yes, I think 4.34 அல்வா, 4.34 தெரியல, ஞாபகம் இல்லை எனக்கு. சோ அதாவது யானை, நாய் எல்லாரையுமே வந்து கற்றறிந்த பிராமணர், நாயை தின்பவன், எவ்ரிவன் வில் பி ட்ரீட்டட் ஈக்குவல். ஏன்னா எல்லாவற்றிலுமே வந்து பரமாத்மா இருக்கின்றார் அப்படிங்கிற அந்த உணர்வு அவனுக்கு உண்டு இல்லையா? அந்த பக்குவ நிலையை வந்து நாம வந்து அடைய வேண்டும். ஸோ இன்டெண்டட் கோல் ஃபார் எவ்ரி லிவிங் என்டிட்டி, எல்லாருக்கும் இலக்கு எது? எல்லாம் வல்ல இறைவனுடைய திருப்பாதங்கள். அதுதான் நமக்கு அடைக்கலம், அதுதான் நமக்கு நிழல் அப்படிங்கிற உண்மையை நம்ம தெரிஞ்சுட்டு அந்த பாதைக்கு நம்ம வந்து நம்முடைய எஃபர்ட் நம்ம கண்டிப்பா போடணும் இல்லையா? சோ எல்லாருடைய ஹிருதயங்களையுமே பரமாத்மா உட்கார்ந்திருக்கார். அதாவது ஷீரோத கஷாயி ஆக பகவான் வந்து 3வது புருஷாவதாரம். அவர் நம்முடைய ஹிருதயத்துல உட்கார்ந்து நம்மளை வந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றார். அவர் இருப்பதால் தான் இந்த ஜீவனம் இயங்கிக் கொண்டிருக்கிறது இல்லையா? டு அபாய்ட் பை த டிக்டேஷன், பகவான் என்ன சொல்லியிருக்காரோ அதை அப்படியே ஏத்துக்கணும். தட் ஆத்தென்டிசிட்டி இல்லையா? இன்ஃபர்மேஷன் ஆத்தென்டிசிட்டி ரொம்ப முக்கியம். ஸோ வி சீட்டட் இன் எவ்ரி ஒன்ஸ் ஆர்ட் இல்லையா? டீவியேஷன் ஃப்ரம் த குளோபல் காஸ், அதாவது அதுல இருந்து நம்ம வந்து வெளியே வந்தோம்னு வச்சுக்கோங்க,
கண்டிப்பா வந்து மாயையில் தான் நம்ம கொஞ்சம் டீவியேட் ஆனா கூட மாயை நம்மளை இழுத்து கீழே போட்டுரும். இல்யூஷனரி எனர்ஜினாலே மாயை இல்லையா? சோ மனது வந்து ஒரு பக்குவமான நிலை, ஒரே நிலை. இப்ப எப்படி ஒரு மரத்துக்கு வந்து மெயின் பிரான்ச் பாத்தீங்கன்னாக்கா ஸ்டெம் வந்து ஒரே ஒண்ணுதான், ஆனா உபகிளைகள் வந்து நிறைய இருக்கும் இல்லையா? சோ அலைபாய்கிற மனசு வந்து உபகிளைகளுக்கு வந்து ஓமையாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஸ்திரமான புத்தியுடைய மனிதருடைய மனசு எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது? இந்த மெயின் ஸ்டெம்முக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. அவங்க இப்படி அப்படி டீவியேட் ஆகவே மாட்டாங்க. அதனால வந்து மாயை வந்து அவர்களை ஒண்ணுமே செய்யாது. ஆனால் இந்த பல கிளைகளுடைய மரத்துல வந்து இருக்கக்கூடிய அந்த அப்படிப்பட்ட மனசு வந்து ஈர்க்கப்பட்டு, எப்படி ஆலமரத்தினுடைய விழுதுகள் வந்து கீழ்நோக்கி சென்று வந்து பூமியோடு ஒட்டிக்கிறதோ அதே மாதிரி அந்த ஆத்மாவும் இந்த புய் வாழ்க்கையினுடைய பிறப்பை வந்து மீண்டும் மீண்டும் எடுக்க வேண்டிய அந்த கட்டுண்ட நிலைக்கு வந்து தள்ளப்படுகின்றது. ஏனென்றால் அவர்கள் ஆற்றக்கூடிய கர்மங்களும் அவ்வாறே. அதனால வந்து எப்பொழுதுமே மனசை வந்து நம்ம தவறான பாதைக்கு இட்டு செல்லக்கூடாது. நாம் ஆற்றக்கூடிய காரியங்கள் அனைத்துமே பக்குவமான முறையில் இருப்பதற்கான மார்க்கத்துல நாம எடுத்து போகணும். அப்பொழுதுதான் நாம இந்த பௌதீக பந்தத்திலிருந்து விடுதலை அடைய முடியும். இல்லை என்றால் மீண்டும் கட்டுண்ட நிலையிலே திரும்ப திரும்ப இந்த இடத்தில் வருவதற்கான செயல்பாடுகள் கர்மங்களில் தான் நாம செயல்படுவோம். அந்த கர்மங்கள் நம்மள மேல்மையான இடத்திற்கு அழைத்து செல்லுமா இல்லை கீழான இடத்திற்கு அழைத்து செல்லுமா என்றது நம்முடைய குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு நாம் செயல்படுகின்றோம் இல்லையா? அதை பொறுத்து அது வந்து நிர்ணயிக்கப்படுகின்றது. நெக்ஸ்ட் வந்து முண்டேன் ஸ்காலர்ஷிப், அதாவது பீயிங் கம்ப்ளீட்லி நியூட்ரல், அதாவது சமநோக்கு இருக்கக்கூடாது இல்லையா? ஆல் மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ட் அண்ட் டியூவாலிட்டிஸ், அதாவது இருமை, இருதன்மை, இருமனம், அதாவது ரெண்டு மனசு நமக்கு இப்படி போலாமா அப்படி போலாமா இல்லையா? நன்மை தீமை எப்படி இருக்கோ அந்த மாதிரி வந்து நம்ம மனசுக்கு வந்து நம்ம சுயநலத்துக்கு வரும்பொழுதுதான் நம்ம இப்படி அப்படின்னு யோசிப்போம். பொதுநலம் இருப்பவர்கள் வந்து ஒரே மார்க்கம் தான் இருக்கும் அவங்களுக்கு இல்லையா? காமனா பார்த்தாங்கன்னாக்கா எல்லாருக்கும் நன்மையாக இருக்கக்கூடிய வழி எதுன்னு பார்ப்பாங்க. அவங்களுடைய மனசுல எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இருக்காது. முண்டேன் ஸ்காலர்ஷிப் இஸ் நாட் எனஃப் இல்லையா? இந்த பௌதீகத்துல இருக்கக்கூடிய அந்த அதாவது பகுத்தறிவு என்பது நமக்கு அவ்வளவு எப்பொழுதுமே உபயோகப்படாது. ஆனால் பக்குவம் அடைவதற்கு பகவத் ஞானம் தான் ரொம்ப முக்கியம். புக் நாலேஜ் வித்தவுட் ரியலைசேஷன் ஆஃப் சுப்ரீம் இஸ் யூஸ்லெஸ் தான். ஏன்னா அதை நம்ம சரியான பாதையில உபயோகப்படுத்தவே முடியாது. பக்தி இருந்தால் அந்த பகுத்தறிவை வந்து நல்ல முறையில் நம்மளால எடுத்துட்டு போக முடியும். பக்தியற்ற நிலையில் இருக்கும்பொழுது பகுத்தறிவுக்கு ஏற்றவாறு நாம் செல்லும் பொழுது நமக்கு இரண்டு விதமான எண்ண ஓட்டங்கள் எப்பவுமே ஓடிட்டு இருக்கும். இப்படி போனா அது நல்லதா, இப்படி போனா அது நல்லதான்னு யோசனை வரும். ஆனால் நம்மளால வந்து ஆற்றக்கூடிய கடமைகளில் வந்து பக்குவம் என்பது இருக்காது. சோ நம்ம உண்மையான ஞானத்தை எவ்வாறு புரிந்து கொள்வது இல்லையா? by rendering the transcendental devotional service, அதாவது நாம வந்து பகவானுக்கு வந்து தூய பக்தி சேவையினால் மட்டுமே நம்மளால வந்து அதை புரிந்து கொள்ள முடியும். சோ பக்தி ரசாமிரத சீன்ல அத ஸ்ரீ கிருஷ்ண நாமாதி ந பவேத் கிரகாயம் இந்திரியாக சேவோன்முகேஹி ஜீவாதௌ ஸ்வயம் ஹே ஸ்புராயதே அதஹ. அதாவது இந்த பக்தி ரசாமிரத சிந்து இந்த ஸ்லோகம் வந்து சொல்லப்பட்டிருக்கிற ஒரு நிமிஷம். ரசாமிரத இது வரல. ஒரு நிமிஷம். விக்கிபீடியா ஸ்லோகத்தை ஒரு வாட்டி பார்க்கலாம். நம்ம ஸ்லோகம் நம்பர் 1.2.234 புக்லயே இருக்கு மாதாஜி, பகவத்கீதா புக்லயே இருக்கா? இல்ல ஸ்லோகம் இருக்கு மாதாஜி. மாதாஜி சாரி, அது 4th சாப்டர் இல்ல 5th சாப்டர். ஓகே 5th சாப்டர் 18th ஸ்லோகா. ஓகே வித்யா வினய சம்பன்னே ஓகே ब्राह्मणे कवि हस्तिनी चुनि सैव श्वपाके विद्या विनय. यस करेक्ट. विद्या विनय श्लोकम 18th श्लोकम. यस. என்ன விளக்க உரை எல்லாம் என்ன கொடுத்திருக்காங்க பக்தி ரசாமிரத. ஓகே, இது விளக்க உரை நான் அடுத்த கிளாஸ்ல நான் இன்னும் டீடைல்ல பண்ணணும்னு நினைக்கிறேன் நானு. அதாவது நம்ம எவ்வாறு பகவானுக்கு வந்து பக்தி சேவை புரிவது என்பதை பற்றி ரொம்ப அற்புதமாக, இது மனப்பாட ஸ்லோகம் ஆக்சுவலி
நீங்க பக்தி சாஸ்திரிக்கு வந்தீங்கன்னாக்கா என்னோடி பண்ணும்பொழுது இந்த ஸ்லோகம் நீங்க மனப்பாடமா சொல்லணும். இது மீனிங் ஒண்ணும் பார்த்து எல்லாமே अदर श्री कृष्ण नामादि नभवे ग्राह्यम इंद्रियैः सेवोन्मुखे हि जिह्वादौ स्वयं एव स्फुरत्यदः. எஸ் எஸ் 1.2 கொடுத்துருக்கேன். ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க, என்கிட்ட இருக்கு. I will send to my husband our the WhatsApp calls. WhatsApp I will send. I will check. 8th ஸ்லோகத்துல கொடுத்திருக்காங்க. ஒரு நிமிஷம், அதோட விளக்கமும் வந்து கொடுத்திருக்காங்க. ஒரே நிமிஷம் மாதாஜி, நானே இங்க ஒரு நிமிஷம் இதை காப்பி பண்ணிக்கிறேன். இது மனப்பாடம். நான் இப்போ உங்க எல்லாருக்கும் கூட இதை நான் ஷேர் பண்ணிடுறேன். இப்போதுல இருந்தே நீங்க மனப்பாடம் பண்ணிக்கோங்க, ஏன்னா ரொம்ப முக்கியமானது. ஸோ ஓகே, இதுல வந்து 34 இல்லையா? அத ஸ்ரீ கிருஷ்ண நாமாதி நாபவேத் கிராஹ்யம் இந்திரியாய சேவோன்முகே ஹி ஜிஹாதௌ ஸ்வயம் ஏவ ஸ்புராத்யே அதஹ. அதாவது the material senses cannot appreciate Krishna's holy name. இது நம்ம உணரணும் இல்லையா? வெறுமனே பௌதிக புலன்கள் இருக்கிறவங்க வந்து பகவானுடைய மேன்மை பற்றி சொன்னா இமீடியட்டா அவங்களால அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கா? சிரிப்பாங்க இல்லையா? சில பேர் சிரிக்கவும் செய்வாங்க, சில பேர் வந்து அதை அதாவது ஒரு நம்மள வந்து புல் டவுன் பண்ணக்கூடிய வார்த்தைகளும் சொல்லுவாங்க. இவங்களுக்கு ஏதோ பைத்தியம் ஆயிடுச்சு போல இருக்கு, எப்ப பாரு கிருஷ்ணா கிருஷ்ணான்னு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இல்லையா? திஸ் இஸ் ஹவ் ஆக்சுவலி த மெட்டீரியலிஸ்டிக் மைண்ட் இல்லையா? ஸோ பகவானுடைய நாமங்களை வந்து நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணணும், புகழணும்னு சொன்னாக்கா அவங்களுக்கு ஏதோ பைத்தியம் வந்துடுச்சு, ஏதாவது மரக்கைண்டிச்சான்னு கூட சொல்லுவாங்க. இப்படிதான் வரும் இல்லையா? அவருடைய ரூபம், அவருடைய இயல்புகள் இல்லையா, மற்றும் அவருடைய லீலைகளை பற்றி எல்லாம் சொல்லும் பொழுது அது மெட்டீரியல் சென்சஸ் வந்து அப்ரிஷியேட் பண்ணவே பண்ணாது. யார் ஒருவருடைய புலன்கள் வந்து பக்குவம் அடைஞ்சிருக்கோ அவங்களால மட்டும்தான் அதை வந்து உணர முடியும் இல்லையா? சோ கண்டிஷன் சோல் இஸ் அவைக்கண்ட், அதாவது கட்டுண்ட ஆத்மா வந்து கிருஷ்ண உணர்வில் வந்து தான் வந்து மேன்மை அடையும் பொழுது அதுக்கப்புறம் வந்து அவங்க செய்யக்கூடிய அந்த சேவை என்பது இந்த ஃபர்ஸ்ட் என்னது, அதாவது ஸ்ரவணம் இல்லையா? அதாவது கேட்கிறது, காதால கேட்கிறது, அப்புறம் சாண்டிங் பண்றது, ஸ்மரணம், அப்புறம் சொல்லுதல் இல்லையா, கீர்த்தனம் பாடுறது, இது எல்லாமே. So chant the holy name and taste the remnants of the Lord. பகவானுக்கு வந்து நிவேதனமாக படைத்த அந்த உணவை வந்து பிரசாதமாக அவர்கள் ஸ்வீகரிக்கும் பொழுது the tongue gets purified இல்லையா? நாக்கும் வந்து சுத்திகரிப்பு. அதாவது நம்ம வந்து டங் கிளீனர் பண்ண அது வேற பிசிக்கல் கிளீனஸ். ஆனா ஞானத்தில் வந்து நம்ம வந்து நிலை கொள்ளணும் இல்லையா? பக்தியில நிலை கொள்ளணும்னாக்கா இந்த வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே வந்து புனிதத்துவமாக இருக்க வேண்டும், பக்தி கொண்ட நிலையில் இருக்க வேண்டும் இல்லையா? ஒன் கிராஜுவலி கம்ஸ் அண்டர் த டு அண்டர்ஸ்டாண்ட் கிருஷ்ணா ஹூ ரியலி இஸ் இல்லையா? அவர்களால மட்டும்தான் வந்து ஸ்வயம் ஏவ, அதாவது ஸ்வயம் என்றால் நாம, ஸ்புராதியே ஆதக, அவர்கள் ஒருவரால் மட்டுமே வந்து பகவானை புரிந்து கொள்ள முடியும். எப்பொழுது இந்த நாவை வந்து பகவானுடைய புகழாரங்களை அவருடைய நாம ஜபங்களை சொல்வதற்கு உபயோகப்படுத்துகின்றோமோ அதுலயே வந்து டிஸ்ட்ராக்ஷன் இல்லாம வித்தவுட் டீவியேஷன் சொல்லணும் இல்லையா? சோ பகவத்கீதா என்றது த சயின்ஸ் ஆஃப் கிருஷ்ண கான்சியஸ் தான் இல்லையா? பக்தியை பற்றி பகவானே நம்ம இட் இஸ் சாங் சங் பை காட் கூட சொல்லுவாங்க இல்லையா? பகவான் பாடிய பாடல் அது, கீதை அது. சோ அது நம்மளுடைய உணர்வை வந்து அதாவது எழுச்சுவர செய்யறதுக்காக தான் பகவான் பாடினார். நற்மார்க்கத்தை நாம வந்து தேடிக்கொள்ளணும். ஒவ்வொருவருமே நாம நித்திய பக்தர்களாக இந்த பிரபஞ்சத்தில் வந்து படைக்கப்பட்ட பிறகு பக்குவம் அடைந்து பகவானுடைய திரு நாட்டை சேர்வதற்கான மார்க்கத்தை வந்து அது வழங்குகின்றது. சோ அதனால பௌதீக கண்ணோட்டத்துல நாம் அதை பார்க்க கூடாது. So one must be fortunate to associate fortunate enough to associate with a person who is in pure Krishna consciousness. அதாவது ஒருவர் வந்து ஒரு பக்தரோட வந்து ரிலேஷன்ஷிப் இருக்குன்னாக்கா கண்டிப்பா அவர்கள் எந்த ஜென்மத்திலயும் புண்ணியம் செய்தவர்கள் தான், அவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் என்று நம்ம இந்த இடத்துல சொல்லப்படுகின்றது. சோ அந்த மாதிரி பகவத் சேவையும் சரி, பாகவதர்களோட வந்து நம்ம வந்து நம்மளுடைய அசோசியேஷனும் வந்து ஏற்படுத்திக்கிறது வந்து எல்லாம் வல்ல இறைவனுடைய அருள். அவனுடைய அருள் இருந்தால் அது வந்து நமக்கு அதிர்ஷ்டமாக நம்ம
கருத வேண்டும் இல்லையா? இப்போ கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏதோ ஒரு சின்ன சேவை பண்ண, ஐயோ நான் எவ்வளவோ லக்கிப்பா, எனக்கு இந்த வாய்ப்பை வந்து பகவான் கொடுத்தார், நான் ஐ எம் ஏபிள் டு டூ திஸ் சர்வீஸ் இல்லையா, நான் செய்யல, பகவானே என்னை செய்ய வச்சிட்டார். இதெல்லாம் நம்ம நிறைய விஷயங்களை நம்ம உணர்கின்றோம் இல்லையா? அதுதான் இந்த இடத்துல பார்க்கின்றோம். சோ கிருஷ்ணா கான்சியஸ் பர்சன் வந்துதான், அதாவது உணர்ந்த ரியலைஸ்டு சோல்னாக்கா இந்த ஆத்ம உணர்வை உணர்ந்த ஒரு அதாவது நபர். ஸோ என்னன்னாக்கா இஸ் சாட்டிஸ்ஃபைட். அவர் ஆற்றக்கூடிய பக்தி சேவைகளில் அவர் திருப்தி கொள்கின்றார். சோ ஒருவர் ஆற்றக்கூடிய பக்தி சேவைகள் எல்லாமே அவர்களை பக்குவ நிலைக்கிட்டு செல்லும் இல்லையா? அவர்களால் வந்து தன் ஆத்ம அதாவது ரூபத்தை வந்து காணக்கூடிய அந்த நிலைக்கு அவர்களுக்கு இட்டு செல்லும். சோ அந்த ஞானத்தையும் அவர்கள் பெறுவார்கள். பகவானுடைய ஞானத்தை, அவரை பற்றிய ஞானத்தையும் பகவான் உள்ளுக்குள் இருந்து அவர்களுக்கு வழங்குவார். சோ த கிரேஸ் ஆஃப் கிருஷ்ணா இல்லையா? ரியலைஸ்டு நாலேஜ் என்னக்கா அந்த மெய்ஞானத்தை பற்றி தெரிந்து கொள்றது, விஞ்ஞானம் என்று அர்த்தம். ஸ்டடி இன் கன்விக்ஷன்ஸ் பை ஸ்ட்ரென்த், அதாவது உறுதியாக இருத்தல். அதாவது நம்ம வந்து எஸ் இது நம்ம கரெக்டா தான் செய்யணுமா, கிருஷ்ணா நம்மளை காப்பாத்துவாரா இல்லையா? சோ அதனால டவுட்டோட செய்ய மாட்டோம். ஸ்ட்ராங்கா எஸ் நான் அவரை மட்டும்தான் நம்பி இருக்கேன், எனக்கு எதுவும் தெரியாது, நான் அவர் சொன்ன இந்த பாதையை மட்டும்தான் நான் ஏற்று நடக்க போகின்றேன், இதனுடைய வழி வந்து அவரே காட்டட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா நினைச்சுட்டு நம்ம போறோம் பாரு. அதுதான் தட் பை ஸ்ட்ரென்த் ஆஃப் இஸ் ரியலைஸ் நாலேஜ். என்னன்னா அதற்கு முன்னர் அவர்கள் உணர்வை ஏற்படுத்தியிருக்கோம், அவங்களுக்கு பகவான் இருக்கின்றார் என்ற உணர்வை அவர்கள் உணர்ந்திருப்பார்கள். அந்த ரியலைசேஷனால அவங்க ஸ்ட்ராங் கன்விக்ஷன் எடுப்பாங்க இல்லையா? பை மியர் அகடமிக் நாலேஜ், நாம் எல்லாருமே ஏட்டுக்கல்வி படிச்சிருக்கோம், இது எல்லாமே நம்மளால கண்டிப்பா புரிந்து கொள்ளவே முடியாது. இந்த ஏட்டுக்கல்வியால நம்ம பகுத்தறிவை வந்து பக்குவமான முறையில் உபயோகப்படுத்தலன்னா அது நமக்கு அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம கன்ஃபியூஷனான ஸ்டேட்டுக்கு தான் நம்ம போவோம். குழப்பம் நிறைந்த நிலைக்கு நாம தள்ளப்பட்டு விடுகின்றோம். ஐயோ இப்படி போயிருந்தா நல்லா இருந்திருக்குமே. அப்ப எப்பனாக்கா நம்மள மட்டுமே நாம நம்பி இருக்கும்போது ஆற்றக்கூடிய காரியங்கள் இப்படிதான் இருக்கும். பகவான் வந்து நமக்கு வழி நடத்துவாருன்னு நினைக்கக்கூடிய ஆற்றக்கூடிய காரியங்கள்ல இப்படி நடக்கவே நடக்காது. ஸோ ஆல்வேஸ் த சுப்ரீம் பர்சனாலிட்டி டிஸ்போசஸ், அதை நம்ம கண்டிப்பா புரிந்து கொள்ள வேண்டும். செல்ஃப் கண்ட்ரோல்டு இல்லையா? அதாவது நாமளே வந்து சுய கட்டுப்பாடை நம்ம வந்து ஏற்படுத்திக் கொள்கிறோம். அந்த சுய கட்டுப்பாடு எதனால் நமக்கு வருகின்றது? பகவானை பற்றி நாம் தெரிந்து கொள்வதால், அந்த பாதையை நாம் ஏற்று நடப்பதால், அவர் என்ன உரைத்திருக்கிறாரோ அது நமக்கு வந்து சுய கட்டுப்பாடு எனக்கூடிய அந்த மனநிலைக்கு நம்மள இட்டு செல்கின்றது. ஸ்காலர்ஷிப் அப்படின்னா த முண்டேன், இந்த பௌதீக செயல்கள் இல்லையா? மேலும் வந்து மென்டல் ஸ்பெகுலேஷன், அதாவது நம்மளே கற்பனையால வந்து அதாவது யோசிக்கிறது, அதுதான் ரைட் அப்படின்னு யூகங்களோட நம்ம செயல்படுறது. ஆர் ஆல் கோல்டு டு அதர்ஸ் ஆஸ் குட் as, அதாவது பாத்தீங்கன்னாக்கா which are all gold to others are as good as pebbles and stones. அதாவது இந்த கற்பனையால செய்யப்படக்கூடிய செயல்கள், மேலும் வந்து மூடத்தனமான செயல்கள் எல்லாமே வந்து பார்ப்பதற்கு வந்து தங்கமாக தான் தெரியும் அடுத்தவர்களுக்கு, ஆனால் உண்மையிலே அது கற்கள் தான் அப்படின்றது வந்து இந்த இடத்துல வந்து அழகா வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனால பகவத்கீதை இஸ் த சயின்ஸ் ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். யூ ஷுட் ஆல்வேஸ் எம்பசைஸ். அதன் மீது நம்முடைய முயற்சி, அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்ன்ற அந்த நம்ம உந்துதல், அதன் மேல் நம்முடைய பற்றை நம்ம வளர்த்து கொள்ளணும். மேலும் வந்து அதை படிக்கிறதுக்கும் அந்த பாதை ஏற்று நடப்பதற்கும் நம்மள நாமே ஒரு உதாரணமாக வந்து எடுத்து செல்ல வேண்டும். cannot be understood by mundane scholarship. அதாவது பௌதீக இதுல இருந்து நம்ம அதை வந்து கண்டிப்பாக புரிந்து கொள்ள முடியாது. ஆன்மீக தளத்தில் இருந்து மட்டும்தான் நம்மளால் அதை வந்து புரிந்து கொள்ள முடியும். சோ ரியல் ஃபார்ச்சுனேட், நம்மளுடைய உண்மையான அதிர்ஷ்டம் எதுன்னாக்கா அப்படிப்பட்ட தூய்மையான உணர்வு இருப்பவர்களோட நம்முடைய அசோசியேஷன் நம்ம ஏற்படுத்தி கொண்டால் கண்டிப்பாக நம்மளால வந்து பக்தி பாதைக்கு மேன்மேலும் முன்னேறி செல்ல முடியும். ஸோ இன்னைக்கான அந்த ஃபர்ஸ்ட் மாடியூல் வந்து இந்த சாப்டர் வந்து நிறைவு பெற்றது. ஸோ நீங்க ஸ்லோகம் ரிசைட்டேஷன் ஏதாவது பண்ணலாமா, இல்ல இதோட நம்ம நிறைவு செய்யலாமா? ஸோ நீங்க என்ன சொல்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்லோகம் ரிசைட்டேஷன் பண்ணலாமா? நீங்க தான் பண்ணணும். சோ எனக்கு இப்ப நிறைய பேச முடியாது, கண்டினியூஸா பேசிட்டு இருக்கேன். அதனால காலையிலயே 3 மணி நேரம் பேசிட்டேன் நானு. சோ அதனால கொஞ்சம் ஜாஸ் அண்ட் ஆல் கொஞ்சம் பெயினா இருக்கு. அதனால நீங்க எந்த சாப்டர் மாதாஜி? 6th சாப்டர் இப்ப படிச்சோம் இல்லையா? 9 ஸ்லோகங்களை நீங்களே வாசிங்க. ஓகே மாதாஜி. இன்னொன்னு நீங்க தமிழ்ல அத விளக்கம் அப்படியே வாசிங்க, எல்லாரும் கேட்டுக்கலாம். ஓகே, வாசிக்கவா மாதாஜி? எஸ். ஸ்ரீ பகவான் வாச்ச அநாஸ்ரித கர்ம பலம் காரியம் கர்ம கரோதி யஹ ச சந்நியாசிய ச யோகி ச ந நிரக்னிர் ந சாக்ரியஹ. பொருள் சொல்லணுமா மாதாஜி? இது டிரான்ஸ்லேஷன்.
டிரான்ஸ்லேஷன் நான் படிக்கிறேன் மாதாஜி. நீங்க ஸ்லோகம் படிங்க, நான் டிரான்ஸ்லேஷன் படிக்கிறேன். தமிழ்ல படிக்கலாமா மாதாஜி? தமிழ்ல தான் படிக்கணும். முழுமுதற் கடவுள் ஒருத்தர் செயலின் பலன்களில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சந்நியாசியும் உண்மையான யோகியுமாகிறானே தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல. அதான் மாதாஜி. எஸ், வெரி நைஸ். யம் சந்நியாசம் இதி பிராகு யோகம் தம் வித்தி பாண்டவ நஹ்ய சந்யஸ்த சங்கல்போ யோகி பவதி கஷ்சன. பாண்டுவின் மகனே, புலனுகர்ச்சிக்கான இச்சைகளை துறக்காத எவனுமே யோகியாக முடியாது என்பதால் துறவு என்று அறியப்படுவதும் யோகமும் பரமனுடனான தொடர்பும் ஒன்றே என்பதை நீ அறிய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் சங்கீதா. ஓகே, பத்மா மாதாஜி வாசிச்சீங்க. பத்மா மாதாஜி நீங்க மூணாவது ஸ்லோகம் வாசிங்க. ஸ்லோகம் வித் டிரான்ஸ்லேஷன் ரெண்டுமே வாசிச்சிருங்க. ஆருஷோர் முனேர் யோகம் கர்ம காரணம் உச்சியதே யோகாரூடஸ்ய தைசைவ க்ஷம காரணம் உச்சியதே. அஷ்டாங்க யோக முறையின் புது மாணவனுக்கு செயலே வழியாக கூறப்படுகின்றது. ஆனால் யோகத்தில் முன்னேறியவனுக்கு ஜட செயல்களை துரத்தலே வழியாக கூறப்படுகின்றது. அதாவது இனிஷியல் ஃபேஸ்ல இருக்க முடியும் இல்லையா? கனிஷ்ட அதிகாரி இருப்பவங்களுக்கு வந்து அவனை வந்து நீ பற்றற்ற சன்னியாசிக்கு போவாத, அவன் செயலாற்றினால்தான் அதில் பக்குவமானால் மட்டும்தான் அவன் நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியும். அதனால்தான் அவனை செயலில் ஈடுபடுமாறு வந்து அவனுக்கு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். ஆனால் பக்குவம் அடைந்தவர்களுக்கு வந்து இந்த பௌதீக செயல்கள் எல்லாமே வந்து துறக்கணும்ன்றதுதான் அவங்களுக்கு சொல்லப்பட்ட வழி என்று அழகாக சொல்லப்பட்டிருக்கு. எஸ் எஸ், தேங்க்யூ மாதாஜி. இருங்க, அடுத்து இன்னொருத்தர் கொடுக்கலாம், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. எஸ், மல்லிகா மாதாஜி நெக்ஸ்ட் ஸ்லோகம். Next slogam with translation. Yes, mother. Yada hinendriyadeshu na karmasva anujashajjade sarva sankalpa sannyasi yogarudastadochyade. Yes. எப்போது ஒருவன் பலநோக்கு செயல்களிலும் புலன் நுகர்ச்சியிலும் ஈடுபடாமல் எல்லா பௌதிக ஆசைகளையும் துறந்த நிலையில் உள்ளானோ அப்போது அவன் யோகத்தில் உயர்ந்தவனாக கூறப்படுகிறான். அதாவது மைண்ட் அண்ட் சென்சஸ் அதனுடைய ஆக்டிவிட்டிஸ்ல இருந்து ஒருத்தர் வந்து அதை வந்து பக்குவமான முறையில் எடுத்து செல்லுதல் அப்படின்னா அந்த புலன்கள் வந்து எந்த மெட்டீரியலிஸ்டிக் இதுலயும் வந்து ஈடுபடாம, அதாவது பற்றுதலோடு ஈடுபடாம எல்லா செயல்களையுமே பக்குவமாக ஆற்றுபவர்கள் இல்லையா? சோ அதை வந்து புலன் நுகர்ச்சி செயல்களோ இல்லை பலநோக்கு செயல்களில் ஈடுபடாமல் அந்த புலன்களை அவன் உபயோகப்படுத்தினால் அவனே வந்து யோகத்தில் வந்து நிலை பெற்றவனாக கருதப்படுகின்றது. இதுதான் நம்ம அப்பயே பார்த்தோம். எஸ், நெக்ஸ்ட் லலிதா கண்ணன் மாதாஜி, நீங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. உத்வரேதாத்மானமாத்மானம் நாத்மானம் அவசாதயேத் ஆத்மைவ ஹ்யாத்மனோ பந்துஹு ஆத்மைவ ரிபுராத்மனஹ. One must deliver himself with the help of the mind and not degrade himself. The mind is the friend of the conditioned soul and his enemy as well. Yes, ஒருவன் தன் மனதாலேயே உயர்த்தி கொள்ள வேண்டும், தாழ்த்தி கொள்ளக்கூடாது இல்லையா? ஏன் நாம் தாழ்த்தி கொள்ளக்கூடாது? ஆக்சுவலி ஹிருதயத்துல பரமாத்மா இருக்கின்றார் இல்லையா? அவரை நாம் எப்பொழுதாவது தாழ்த்த முடியுமா? ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன் இல்லையா? சோ நம்மள நாம என்னைக்குமே இன்ஃபீரியரா நினைக்கவே கூடாது. மனதளவில் நம்மள வந்து அதாவது உயர்த்தி கொள்ள வேண்டும். மேலும் வந்து அந்த மனதளவில் உயர்த்தி கொள்ளணும்னா அதற்கேற்ற பக்குவமான சுபாவத்தையும் நாம வளர்த்து கொள்ள வேண்டும் இல்லையா? இல்லை என்றால் இழிவான அந்த நிலையில் தான் நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் அமையும். அந்த மாதிரி செயல்பாடுகளில் நாம் ஈடுபடும் பொழுது கட்டுண்ட நிலையிலே நம்ம வந்து வாழ வேண்டியிருக்கும். சோ அதனால வந்து மனதே வந்து சிறந்த நண்பனும் அவனே வந்து எதிரியும் ஆவான். எஸ், ஐ திங்க் எல்லாரும் மியூட்ல போங்க, தயவு செஞ்சு பேசாதீங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. சங்கீதா மாதாஜி இருக்கேளா? வாசிங்க. பந்துராத்மஹாத்மனாஸ்தஸ்ய ஏன ஆத்மைவ பத்மனஹ ஜிதா
ananta manastu satrutve vartate atmaiva satruvata. Yes. For him who has conquered the mind is the best of his friends. But for one who has failed to do so, his mind will remain the greatest enemy. Yes. அதாவது மனதை வென்றவனுக்கு அவனே சிறந்த நண்பன் ஆகின்றான். அவ்வாறு செய்ய தவறியவனுக்கு அவனே மிகப்பெரிய எதிரியும் ஆவான். அழகான வரிகள் இல்லையா? அதனால மனதை நாம் என்றைக்குமே நம்முடைய நண்பனாக மாற்றிக்கொள்ள வேண்டும். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் கீதா மாதாஜி வாசிங்க. கீதா மாதாஜி நீங்க லெவல் 2ல தானே இருக்கீங்க. லெவல் 2 ஸ்டூடெண்ட்ஸ் லெவல் 5 அட்டெண்ட் நீங்க நெக்ஸ்ட் வீக்ல இருந்து நீங்க அட்டெண்ட் பண்ண வேண்டாம். இன்னைக்கு வந்துட்டீங்க. ஐ திங்க் சைத்தன்ய சரிதாமிரதம் கிளாஸ் இருந்தனால நீங்க கண்டினியூ பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க லெவல் 5 வரும்போது இது மீண்டும் உங்களுக்கு நாங்க சொல்லி கொடுப்போம். ஓகே, சோ லெவல் 2 முடிச்சிட்டு வரணும். இது 11-2 மாதாஜி, இது லெவல் 5 இது. ஓகே, வாட்டி வந்துட்டீங்க லெவல் 2 முடிச்ச பிறகுதான் நீங்க லெவல் 5க்கு வர முடியும். ஓகே, சரி மாதாஜி, இன்னைக்கு படிச்சிருங்க. நெக்ஸ்ட் வீக்ல இருந்து இந்த கிளாஸ், ஏன்னா உங்களுக்கு அப்புறம் உங்களுக்கு கன்ஃபியூஷன் வரும். நீங்க சொல்லி கொடுக்குற விதமே வேற டிஃபரெண்ட் டைப். அப்ளிகேஷன் சைட்ல தான் நாங்க சொல்லி கொடுப்போம். அங்க வெறுமனே நீங்க ஃபுல் பகவத்கீதை ஸ்லோகங்களே டீடைலா வாசிப்பீங்க நீங்க லெவல் 2ல. இங்க அப்படி கிடையாது. எப்படி நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் பயன்படுத்தணும்ன்ற முறைகள் எல்லாம் சொல்லி கொடுப்போம். இது 5வது லெவல் வரும் பொழுதுதான். ஓகே, ஓகே மாதாஜி, ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜீதாத்மனா பிரசந்தத்யா பரமாத்மா சமைதக சீதோஷனா துகதுகேஷா ததமானா ரம்மானா பாமயனஹ மனசோயக. மாதாஜி இருங்க இதுக்கு டிரான்ஸ்லேஷன் மட்டும் சொல்லிட்டு நீங்க க்ளோஸ் பண்ணிக்கணும். For one who has conquered the mind, the super soul is already reached. அதாவது பரமாத்மா அடைய பெற்று விட்டார் அப்படின்னு. For he has attained tranquility. அதாவது பாத்தீங்கன்னாக்கா டிரான்ஸ்னாலே அதாவது ஆழ்நிலையான அந்த பக்குவமான மனநிலையை அவன் அடைந்திருக்கின்றான் என்று பொருள். டு such a man, அவனுக்கு அப்படிப்பட்ட மனிதனுக்கு சுகம் துக்கம், அதுக்கப்புறம் வெப்பம் குளிர் மற்றும் மானம் அவமானம் எல்லாம் ஒன்றுதான் அவனுக்கு. சோ மானம் என்றால் அதாவது நம்மள யாராவது நல்ல ஹானர் பண்ணாங்கனாக்கா அதனால நம்ம அவன் பெருமை கொள்ளவும் மாட்டான். யாராவது அவதூறு செய்தாலும் அதை அவன் தவறாக எடுத்துக்கொள்ள மாட்டான். எஸ், வேற யார் வாசிக்கிறீங்க? ஒரு நிமிஷம் வாசிச்சவங்களை விட வாசிக்காதவங்களுக்கு ஒரு அவகாசம் கொடுக்கலாம் இல்லையா? So we'll give some option to the people who have not done the recitation. இதுவரைக்கும் வாசிக்காதவங்க யார் வாசிக்கிறீங்க? ஜெயலட்சுமி மாதாஜி வாசிங்க. மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாசிங்க. ஞான விஞ்ஞான திருப்தாத்மா கூடஸ்தோ விஜிதேந்திரியக யுக்த யுச்சதே யோகி தமலோஸ்தாஷ்ம காஞ்சனக. ஒருவன் ஞானத்தினாலும் விஞ்ஞானத்தினாலும் அனுபவ ஞானத்தினாலும் முழு திருப்தி அடையும் போது அவன் தன்னுணர்வில் நிலை பெற்றவன் என்றும் யோகி என்றும் அழைக்கப்படுகின்றான். அத்தகையோன் உன்னதத்தில் நிலை பெற்று தன்னல் அடக்கத்துடன் உள்ளான். கூழாங்கற்களோ கற்களோ தங்கமோ அவன் அனைத்தையும் சமமாக காண்கிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், அவன் எல்லாவற்றையுமே ஒரு போல காணக்கூடிய அந்த பக்குவ நிலை அவன் அடைகின்றான். எஸ், லாஸ்ட் ஸ்லோகம் வேற யார் வாசிக்கிறீங்க? பிரேமராணி மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஷுன் மித்யார்த்தே உதாசீனா பாபேஷு சமாபுத்திர் விசிஷ்யதே. அதாவது a person is still considered advanced when he regards honest well wishes. அதாவது தமிழ்ல பிரேமா மாதாஜி வாசிங்க. இது only translation. பிரேமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன் மசூதி. ஹரே கிருஷ்ணா. நேர்மையான நலன் விரும்பிகள், பாசத்துடன் நன்மை செய்வோர், நடுநிலை கொண்டோர், சமாதானம் செய்வோர், பொறாமை கொண்டோர், நண்பர்கள், எதிரிகள், சாதுக்கள், பாவிகள் என அனைவரையும் சமமான மனத்துடன் நடத்துபவன் மேலும் முன்னேறியவனாக கருதப்படுகிறான். அழகான வரிகள் இல்லையா? டிரான்ஸ்லேஷன்ல
இல்லையா? ஹானஸ்ட் வெல்விஷர்ஸ், நேர்மையை விரும்புவோர் இல்லையா? அஃபெக்ஷனேட் பெனிஃபேக்டர்ஸ், அதாவது பாசமாக இருக்கிறது இல்லையா? அடுத்து நியூட்ரல், சமநோக்கோடு இருக்கக்கூடிய புத்தி. அடுத்தவர்கள் 2 பேர் சண்டை போட்டாங்கன்னா நடுவுல போய் அவங்களுக்கு சமாதானம் படுத்துறவங்க தான் மீடியேட்டர்ஸ் இல்லையா? பொறாமை கொள்பவர்கள். சோ அங்க போய் பொறாமை கொள்பவர்கள் என்ன செய்வாங்க? அந்த மாதிரி வேலையில இருந்தாக்கா இன்னும் எரியிற நெருப்புல வந்து எண்ணெய் நெய் ஒரு டின்னா கொட்டுற மாதிரி செய்வாங்க இல்லையா? அந்த மாதிரி இது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து எனிமீஸ், விரோதிகள். அதுக்கப்புறம் தர்மமான முறையில் தன்னுடைய செயல்களை செயலாற்றுபவர்கள், பாவம் புரிபவர்கள். இவர்கள் அனைவரையுமே வந்து ஒரு போல பார்க்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் இருக்கிறார். அவர் இன்னும் மேன்மையான நிலையில் வந்து அடைந்திருக்கிறார் என்று அர்த்தம் இல்லையா? சோ பக்குவத்திலையும் வந்து ஹையஸ்ட் லெவல் அப்படிங்கறது வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ நான் இதோட இன்னைக்கான இந்த கிளாஸை வந்து நிறைவு செய்கின்றேன். வாஞ்ச கல்பதாருபியஷ கிருப சிந்துபியே வச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். இன்னைக்கு 7 o'clock வந்து செஷன் போடலையா இவங்க? உஷா மாதாஜி நீங்க எடுக்கிறீங்களா? இல்லையே, இன்னைக்கு போடலையே. இன்னைக்கு ஆக்சுவலி இன்னிலிருந்து போட சொல்லியிருந்த பாலாஜி பிரபு. யார் எடுப்பாங்கன்னு தெரியாத அவனும் பாவம் இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வரத்துக்கே மணி 2 மணி மேலே ஆயிடுது இதுல இருந்து வரத்துக்கு. அதான். சோ ராதிகாமா இஸ் நாட் வெல். நானும் இப்ப 4ல இருந்து பேசிட்டு இருந்தா எனக்கு இதெல்லாம் பெயினா இருக்கு. So I may not be able to take it up. I want to give one session, but நாளைக்கு வேணா கூட நான் பண்ணறேன். இன்னைக்கு யாராவது அத பத்தி இது போட்டாங்களானே தெரியலையே. அந்த இல்ல போடல, குரூப்ஸ்ல போடலீங்களா? இல்ல only for டிசம்பர் குரூப்ஸ் தான். மாதாஜி எனக்கு அட்டெண்டன்ஸ் கிடையாதா? அட்டெண்டன்ஸ் தான் லாஸ்ட் வீக் நான் மறந்து போயிட்டேன். ஓகே, லாஸ்ட் வீக் போடல. விஜயகுமாரி மாதாஜி இப்பதான் ஜாயின் ஆறாங்களா? விஜயகுமாரி மாதாஜி இன்னைக்கு பேசவே இல்ல. விஜயகுமாரி ஆனா இன்னைக்கு அட்டெண்டன்ஸ் கம்மி தான். எனக்கு இன்டர்நெட் கட் ஆகுது மாதாஜி. ரொம்ப அப்பப்ப போயிடுது, அப்பப்ப வருது. என்னால ஒண்ணும் பண்ண முடியல. காலையில கூட முடியல. நோ ப்ராப்ளம். இன்னைக்கு ஒண்ணு நம்ம அங்க ரிமைண்டர் போடல. 2 இன்னைக்கு ஏகாதசின்ட்டு நிறைய பேர் வெளியில இருக்காங்க. 2 இது. ஆமா இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி. இப்ப நான் கூட இப்ப 9ல இருந்து 12 எங்க கம்யூனிட்டியில நான் வந்து எல்லாருமே கூப்பிட்டு இருக்கேன். நானு கூப்பிட்டுட்டு நான் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். புக் டிஸ்ட்ரிபியூஷன் அண்ட் இது பேம்ப்ளெட் டிஸ்ட்ரிபியூஷன் 9ல இருந்து 12 ராத்திரி 12 மணி வரைக்கும் பகவத்கீதா 3 மணி நேரம் படிக்கலாம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்கேன். சரி அப்படின்னு இருக்காங்க. பண்ணுங்க மாதாஜி. சோ இன்னைக்கு ரொம்ப அற்புதமா போனதா நம்ம செல்வம் பிரபு கூட சொன்னார்.